Hare Krishna. எல்லாரையும் 18 days கோர்ஸ் 18 days பகவத்கீதா கோர்ஸ்க்கு வரவேற்கிறேன். இன்னைக்கு 16வது சாப்டர், இன்னும் 3 சாப்டர்ஸ் இருக்கு. அது முடிஞ்சாச்சுன்னா ஃபர்ஸ்ட் கோர்ஸ் முடிந்து விட்டது. அந்த மாதிரி பேசிக் கோர்ஸ் முடிஞ்சிடும். ஓகே, அப்ப இப்ப நம்ம எங்க வந்திருக்கோம்? ராதா ஸ்ரீ ராதா கோவிந்த கோயிலுக்கு வந்திருக்கோம், ISKCON மங்களூர். அண்ட் எல்லாரும் ஒரே ஒரு வாட்டி மகாமந்திரம் நல்லா கண்ணை மூடி நல்லா பிரார்த்தனை பண்ணிட்டு சொல்லலாம். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே ராம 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 ஹரே ஹரே. அடுத்தது நம்ம இதுக்கு போறோம். எஸ், பிரணத்தி ஆரம்பிச்சிருக்கோம். லதா மாதாஜி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞான திமுரான் ஞானாஞ்சன சலாகயா உன்மிலிதம் ஏன தஷ்மை ஸ்ரீ குரவே நமக. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூத்தலே சவ்யம் ரூபக கதாமக்யம் ததாதி தவ பதாந்திகம் அகம் வந்தே அகம் ஸ்ரீ குரோக ஸ்ரீயுத பதகமலம் ஸ்ரீ குருன் வைஷ்ணவாம் ஸ்ரீ ரூபம் சாக்ரஜாதம் தக கண ரகுநாதன் விதம் ஜீவம் தாத்வைதம் தாவதூதம் பரிசன சகிதம் கிருஷ்ண சைத்தன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ண பாதான் சககண லலிதா விஷ்கான் விதம்ச ஹே கிருஷ்ண கருணா சிந்து தீனபந்து ஜகத்பதே கோபேஷ கோபிகா காந்தா ராதா காந்தா நமோஸ்துதே பக்த காஞ்சன கௌராங்கி ராதே விருந்தாவனேஸ்வரி விருஷபானு சுதே தேவி பிரணமாமி ஹரிப்பிரியே பாஞ்ச கல்பதருட்சய கிருபா சிந்து பிரிய ஏவச பதிதானாம் பாவனோப்பியா வைஷ்ணவோப்பியா நமோ நமக. நமோ பிரம்மண்ய தேவாய கோ ஹிதாசய ஜகத் ஹிதாய கிருஷ்ணாய கோவிந்தாய நமோ நமக. நமோ மகாவதாந்தாய கிருஷ்ண பரமே பிரதாயதே கிருஷ்ணாய கிருஷ்ண சைத்தன்ய நாம்னே கௌர விசேஷ நமக. குரவே கௌர சந்திராய ராதிகாய சதாலாய கிருஷ்ணாய கிருஷ்ண பக்தாய தத் பக்தாய நமோ நமக. நமக ஓம் விஷ்ணு பாதாய கிருஷ்ணா புரேஷ்டாய பூத்தலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமின் இது நாமினே. நமஸ்தே சாஸ்தே தேவே கௌரவாணி புத்தாரினே நிர்விசேஷ சூன்யவாதி பாশ্চাத்ய தேசதாரினே பஞ்ச தத்வாத்மகம் கிருஷ்ணம் பக்தரூபம் ஸ்வரூபம் பக்தாவதாரம் பக்தாக்கியம் நமாமி பக்த ஸ்திதிகம். ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர சிவாரி கௌர பக்த விருந்த. ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. ஜெய் கிருஷ்ணா. ஜெய் கிருஷ்ணா மாதாஜி, தேங்க்யூ ஸோ மச். நம்ம நம்ம ஸ்லைட் ஷோ போடுறோம். எஸ், அதெல்லாம் பண்ணி வச்சிருக்கேன். லாட் ஆஃப் டைம். இன்னைக்கு நம்ம 18 நாட்களில் பகவத்கீதை புரிந்து கொள்ளலாம்ங்கிற வகுப்பு வந்திருக்கோம். நெக்ஸ்ட் இன்னைக்கு பகவத்கீதையோட 16வது அத்தியாயம் பார்க்க போறோம். டைட்டில் என்னது? தெய்வ அசுர சம்பத் விபாக யோகா. தெய்வ குணங்கள், அசுர குணங்கள், இதெல்லாம் ஒரு மனுஷனாலிட்டியே இருக்கும். இப்ப அந்த கலியுகத்துல இருக்கிறதுனால ஒரு மனுஷனாலிட்டியே இருக்கும். அது என்னெல்லாம் தெய்வ குணம், என்னெல்லாம் அசுர குணம் சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். தெய்வீக மற்றும் அசுர இயல்புகள் அவரது தெய்வீக கிருபையின் போதனைகளின் அடிப்படையில் அபயச்சரண் பக்தி வேதாந்த சுவாமி நிறுவனர் ஆச்சாரியா கிருஷ்ண உணர்விற்கான சர்வதேச சமூகம் அவருக்கு ஒரு வணக்கம் செலுத்தி விட்டு நம்ம கிளாஸ்க்கு போகலாம். எஸ், இது ஒரு பிக்சர். அவர் தெரியும் இல்லையா, வசுதேவர் கல்யாணத்தும் போதுதான் அவருக்கு அசரீதி கேட்கறது, கம்சனுக்கு
அப்போ அப்பயே கொன்னுடலாம்னு சொல்லிட்டு தேவகியை கொன்னுடலாம்னு சொல்லிட்டு வாழையெல்லாம் எடுக்கிறார். இவர் தடுத்து நிறுத்துறாரு. வேண்டாம், குழந்தைய தானே உனக்கு, குழந்தையினாலே தானே உனக்கு ஆபத்து, அந்த 8வது குழந்தைய நீ கொண்டா போறேன்னு சொல்லிட்டு அவர் தடுத்து நிறுத்துறாரு. அந்த பிக்சர் தான் ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ டிராயிங்லாம் நல்லா இருக்கும், பெயிண்டிங்ஸ் எல்லாம். அதனால ஐ டிட் வாண்ட் டு டிலீட். எல்லாம் பார்க்கலாம் நல்லா கண்ணால. ஃபீஸ்ட், கண்ணுக்கு ஒரு ஃபீஸ்ட். ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு வந்து அத்தியாயம் 15ஓட சுருக்கமா பார்த்துடலாம். பொருள் உலகிலிருந்து விலகி இருத்தல், ஆன்மீக உலகின் பிரதிபலிப்பு, அது பார்த்தோம். இன்னில இருந்து 5 வரைக்கும். புருஷோத்தம யோகம், இடமாற்றங்கள். அப்புறம் புருஷோத்தம யோகா பராமரிப்பாளராக கிருஷ்ணரின் நிலை. அப்புறம் புருஷோத்தம யோகா 3 ஸ்லோகங்கள் பகவத்கீதையில பார்த்தோம். வேதங்கள் மற்றும் வேதாந்த வகையான உயிரினங்களின் சுருக்கம் எல்லாம் நேற்று பார்த்துட்டோம். அது என்ன எதுன்னு இந்த இதுல இருக்கு, ஸ்லோகங்கள்ல இருக்கு பார்த்தோம். அப்ப இப்ப வந்து நம்ம 16th போயிடலாம். 16வது சாப்டர். இன்னைக்கு என்னெல்லாம் படிக்க போறோம்? 1ல இருந்து 6 வரைக்கும் ஆழ்நிலை மற்றும் அசுர குணங்கள். 2 டிஃபரன்ஸ் எப்படி இருக்கும், டிவைன் குவாலிட்டிஸ் அண்ட் அசுர குவாலிட்டிஸ், டெமானிக் குவாலிட்டிஸ், அது பார்க்க போறோம். அப்புறம் 7ல இருந்து 20 வரைக்கும் அசுர குணமே நிறைய சொல்லியிருக்காரு. 21ல இருந்து 24 ஜஸ்ட் 4. கடைசியில என்னது, ஒரு கன்க்ளூஷன், உச்ச இலக்கை நோக்கி தப்பித்தல். இங்கேருந்து தப்பித்து போனோம் தான் இது இருக்கு. இங்கேருந்து ஜெயில இருக்கும், அங்கேருந்து வெளியில போயிடணும். இப்படியோ தப்பித்து போனோம்னாக்கா நல்ல குணங்களை வளர்த்தாண்டாதான் போக முடியும். எஸ், இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்? 1, 2, 3 சேர்த்து அம்புஜவள்ளி மாதாஜி ஸ்டார்ட். நீங்க தான் லீடர். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீ பகவான் உவாச்ச அபயம் தத்வ சம்சூதி ஞானயோக வஸ்திதி தானம் தமஸ்ய யக்ஞஞ்ச ஸ்வாத்யாசஸ் தப ஆர்ஜவம் அஹிம்சா சத்யம் அக்ரோதஸ் தியாகசாந்தீர் அபைஷுனம் தயாபூதேஸ் அலோலுப்தம் மார்த்வம் ஹரீர் அசாபலம் தேஜஸ் சமாஸ்ருதி சௌசம் அத்ரோஹோ நாதிமானிதா பவந்தி சம்பதம் தெய்வம் அபிஜாத்சாதஸ்ய பாரத. ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். நீங்க எவ்வளவு என்ஜாய் பண்ணி அது படிக்கிறீங்கன்னு தெரிய வருது. ஏன்னா நமக்கு வேர்ட்ஸ் எல்லாம் ஒரு மாதிரி வந்துடுச்சுன்னா ரொம்ப என்ஜாய் பண்ணி படிக்கலாம். ஓகே. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார். என்ன சொல்றாரு பகவான்? அச்சமின்மை, ஃபியர்லெஸ் அசி, பயமே இருக்கக்கூடாது. என்னதுக்கு பயம்? பகவான் இருக்காருங்கிற தைரியம் இருக்கும்போது அவரை நம்பினோம்னா நமக்கு பயம் எல்லாம் விட்டு போயிடும். ஏன்னா அவர் இருக்காரு பாத்துக்கிறதுக்கு. அவர்கிட்ட இருந்தா நம்ம வந்திருக்கோம். அப்ப அவர் வந்து நம்மளோட எல்லா கவலைகளையும் நீக்கிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தைரியம் இருக்கும் நமக்கு. அதுக்கப்புறம் தனது நிலையை தூய்மைப்படுத்துதல் அப்படின்னா என்னது? இம்ப்ரூவ் பண்ணிட்டு ஒரு நிலைமையா தாண்டி வரணும் நல்ல பவித்திரமா. அப்புறம் ஆன்மீக ஞானத்தை விருத்தி செய்து கொள்ளுதல். அதுதான் இப்ப எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். ஏன் நம்ம பகவத்கீதா கிளாஸுக்கு வந்தாச்சு. அடுத்த லெவல் 2 இருக்கு. அதுவும் இதே பகவத்கீதா தான் படிக்க போறோம். இன்னும் எல்லா ஸ்லோகம் அதுக்குள்ள பர்பெக்ட், அப்பதான் பர்பெக்ட் எல்லாம் படிக்கும். இப்போயே பர்பெக்ட் படிச்சுட்டோம்னா அப்புறம் ஒண்ணும் தப்பு கிடையாது. இப்போயே எல்லாம் படிக்கலாம். அவ்வளவு நமக்கு ஞானம் இருக்காது. ஒரு கிராஸ்பிங் பவர் கொஞ்சம் கம்மியா இருக்கும். அப்ப கொஞ்சம் மேலோட்டமா இந்த ஃபர்ஸ்ட் லெவல்ல பார்த்துட்டு அடுத்த இதுல வந்து பர்பெக்ட் எல்லாம் பார்த்து அதை அனலைஸ் பண்ணி எல்லாம் பண்ணலாம். அந்த மாதிரி அதோட பிபிடியே டிஃப்ரெண்டா இருக்கும். ஓகே. அது லெவல் 2 இன்னும் கொஞ்சம் நல்லா இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். ஸோ ஞானத்தை நம்ம வளர்த்துக்கிறோம். அப்புறம் தானம் எங்க பண்ணணும்? அடுத்த 2 சாப்டர்ல அதெல்லாம் கொடுத்துருக்கேன். 4th சாப்டர்ல இருக்கு தானம். அப்புறம் சுய கட்டுப்பாடு. இது காலையில சீக்கிரம் அதுல இருந்து ஆரம்பிக்கிறது. காலையில எந்திக்கிறதுல இருந்து நம்மளோட கட்டுப்பாடு. தூக்கம் வருது அப்படின்னாலும் தூங்க மாட்டோம். நம்ம என்னன்னு எஸ், மகாலட்சுமி வந்துட்டீங்களா? ஓகே, நான் அப்புறமா உங்களுக்கு அட்டெண்டன்ஸ் போடுறேன். அவ சுய கட்டுப்பாடு. அப்புறம் யாகம் செய்தல். யாகம்னா நாட் நெசசரி ஒரு ஃபயர் முன்னாடி கொஞ்சம் ஓம் அந்த மாதிரி மாத்திரம் இல்லை. டெய்லியே நம்ம வந்து 2:45 ஆயிடுச்சுன்னா போனோம் கிளாஸுக்கு வரணும்னு சொல்லிட்டு எவ்வளவு பேர் அந்த வேலை, நம்ம இவ்வளவோ வேலை இருக்கும், அதெல்லாம் நிறுத்திட்டு முடியற அளவுக்கு யாருக்கு ரொம்ப முடியலையோ அவங்க வந்து அவ வேலையை பார்க்க போயிடுறான். அவளெல்லாம் குத்தம் சொல்றது இல்லை. இல்லைன்னு ஆனாலும் ப்ரையாரிட்டி கொடுக்குறோம் இல்லையா? இந்த கிளாஸுக்குன்னு ப்ரையாரிட்டி கொடுக்குறோம். அந்த மாதிரி நம்ம இது என்னது சுய கட்டுப்பாடு, யாகம் செய்தல். இது ஒன் ஆஃப் தி யாகம் தான். நம்ம வந்து இந்த கிளாஸ் அட்டென்ட் பண்ண இந்த 18 நாள் யாகம் தான். அப்புறம் வேதங்களை கற்றல், அதான் பண்றோம். பகவத்கீதா இஸ் ஃபுல் ஆஃப் உபனிஷத் தான். அதோட வந்து சாறு தான் நம்ம வந்து படிச்சிருக்கோம். தவம், இதுவும் தவம் யாகம் எல்லாம் ஒண்ணுதான். ஒரு டிட்டர்மினோட நம்ம வந்து டிட்டர்மினேஷனோட படிக்கணும், ஸ்லோகா படிக்கணும், அதுதான் அர்த்தம்னு புரிஞ்சுக்கணும் அப்படின்னு வரும் இல்லையா? அதுதான் தவம். அப்புறம் எளிமை, ரொம்ப சிம்பிளா இருக்கணும். சிம்பிளிசிட்டி ஆகணும். ஒரு நிமிஷம் மியூட் பண்ணிருக்கியா?
அப்புறம் அஹிம்சை, அது தெரியும். வாய்மை, கோபத்திலிருந்து விடுபட்ட தன்மை, கோபம் இருக்கக்கூடாது. துறவு, சாந்தி, குற்றம் காண்பதில் விருப்பமின்மை, குத்தம் சில பேருக்கு அந்த இது இருக்கும். நான் தான் பர்ஃபெக்ட், என்னோட அவங்க பர்ஃபெக்ட் இருக்காங்களோ இல்லை, அவங்க லெவலுக்கு எல்லாரும் வரணும். அவங்க லெவல் யாரும் இல்லைன்னா அவங்கள குத்தமா சொல்லுவாங்க. அவங்களோட லெவல் கீழா இருக்கட்டும் இல்ல மேலேயா இருக்கட்டும், சரியில்லை, அவங்க லெவல்ல இருக்கணும், அந்த மாதிரி எதிர்பார்ப்போம். அதெல்லாம் இருக்கக்கூடாது. நம்ம அவா லெவல் வேற நன்னா இருக்கிறவளோட லெவலுக்கு நம்ம உயர்த்திக்கணும். கீழே இருப்பாள் ஓகே, நம்ம ட்ரை பண்றது அவளை சொல்லி கொடுத்து இது பண்றது. அல்லாட குத்தம்லாம் கண்டுபிடிச்சு அந்த மாதிரி பண்ணக்கூடாது. குற்றம் காண்பதில் விருப்பமின்மை, அந்த மாதிரி இருக்கணும். எல்லா உயிர்களின் மீது கருணை, பேராசையிலிருந்து விடுபட்ட தன்மை, கண்ணியம், வெட்கம், என்ன தெரியாது, மன உறுதி, வீரம், மன்னிக்கும் தன்மை, தைரியம், தூய்மை. இதான் தைரியம் தான், அச்சமின்மைனா தைரியம் தான். இதுதான் சேம் வேர்ட்ஸ் வரும். தூய்மை, சுத்தம், இந்த மாதிரி. பொறாமையின்மை, மரியாதையை எதிர்பார்க்காமல் இருத்தல் ஆகிய தெய்வீக குணங்கள். இதெல்லாம் தெய்வீக குணங்கள். பரதமின்மை, இதனே தெய்வீக இயல்புடைய உன்னதமான மனிதரை இதெல்லாம் சாரும். இந்த குணங்கள்லாம் தெய்வீக தன்மை யாருக்கு இருக்கோ அவங்களுக்கு இதெல்லாம் சாரும். எஸ். அடுத்தது 16.4. எஸ். ஸ்ரீதர் பிரபுஜி படிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தம்போ தர்போ அபிமானஸ்ச क्रोध पारुष्यमेव च अज्ञानं सापि जातश्च பார்த்த சம்பதம் ஆசுரீம். நைஸ் பிரபுஜி, நல்லா படிக்கிறார். நீங்களே அடுத்த இந்த வெக்கேஷன் பேட்ச்ல நீங்க எடுக்க ஆரம்பிங்க. நான் பிஸி ஆயிட்டேன்னா யூ ஸ்டார்ட் த கிளாஸ் பிரபுஜி. வெக்கேஷன்ல எல்லாம் லீவ் கொடுக்க வேண்டாம். யாரும் மெயின்டைன் பண்ணிட்டு எல்லாரும் வாங்க, யூ லீட் த ஷோ. அவ்வளவுதான். எல்லாரும் ஒரு நாளைக்கு ஒருத்தர் லீட் பண்ணலாமே, அப்படி மன வச்சுக்கலாம். ஓகே, நல்லா சொல்றேன். தற்பெருமை, அப்புறம் இப்பதான் நெகட்டிவோட எல்லாம் சொல்லுவார். தற்பெருமை, தன்னை பத்தியே பெருமடிக்கிறது இல்லையா? அந்த மாதிரி சில பேர் இருக்கா. ஏன்னா யாரும் சொல்லல, தெரிவிக்கணுமே, உலகத்துக்கு தெரிவிக்கணுமே, நான் என்னெல்லாம் கிழிச்சிருக்கேன்னு சொல்லிட்டு சொன்னா தானே புரியும் சொல்லிட்டு அவனே தற்பெருமை பண்ணிட்டு இருப்பான். அகந்தை, வீண் அபிமானம், கோபம், கொடூரம், அறியாமை ஆகியவை அசுர இயல்புடையவர்களின் குணங்களாகும். இனிமே நிறைய அசுர குணங்கள்லாம் சொல்லுவோம். இது லெவல் 2ஓட பிபிடி தான் எடுத்து போட்டிருக்கேன். அந்த இது ஆனையோட அவங்களுக்கு நிறைய நேரம் இருந்தது இன்னைக்கு. ஸோ ஐ டிட் ஆல் தட். ஓகே. பக்தி வாழ்க்கையை எப்பொழுது தொடங்குவது? 40 வயசுலயா 70 வயசு? ஏன்னா எல்லாம் வாழ்த்து முடிஞ்ச அப்புறம் மெதுவா பேரம்பேத்தி எடுத்து எல்லாம் கல்யாணம் பேத்தி எல்லாம் முடிஞ்ச அப்புறம் இனிமேதான் ஆரம்பிக்க போறீங்கன்னா கண்ணு ஃபர்ஸ்ட் தெரியாது, காது கேட்காது, காலு ஒர்க்கிங் இல்லை, அந்த மாதிரி ஸ்டேஜ்ல ஆரம்பிக்கணுமா இல்ல சின்ன வயசுல இருந்தே ஆரம்பிக்கணுமா அப்படின்னு ஒரு கொஸ்டின். அது ஆல்ரெடி நம்ம பார்த்திருக்கோம். பக்தி வாழ்க்கையை எப்பொழுது தொடங்குவது? இந்த மாதிரி சின்ன குழந்தைகள் தொடங்குறதா, இல்ல இந்த மாதிரி பேபி இதுல இருந்து தொடங்குறதா, இந்த மாதிரி பெருசை இந்த மாதிரி வயசான தொடங்குறதா? அதே போல பாய்ஸோட இதுல கொடுத்துருக்கு. இந்த மாதிரி இல்லை, பிரகலாத் மகாராஜ மாதிரி அவர் வயத்துல இருக்கும்போதே கேட்டுட்டு இருந்தார் இல்லையா, பிறப்பதற்கு முன்பே தொடங்கினார். இப்ப நம்ம எப்படி தொடங்கணும்னு சொல்லிட்டு நம்ம நத்திங், இப்ப நம்ம முன்னாடி பண்ணலையேன்னு சொல்லிட்டு வருந்த வேண்டாம், ஒன்னும் வருந்த வேண்டாம். இப்போ ஆரம்பிச்சிருக்கோம் இல்லையா, ஆனா இனிமேல இருந்து நழுவி கீழே விழாம we should try to continue. நம்ம நல்ல ஒரு பிளாட்ஃபார்ம் கொடுத்துருக்கோம் ISKCON இல்லையா, சோ நம்ம அது கண்டினியூ பண்ணிட்டு போறோம். ஏன்னா ரொம்ப கஷ்டமா இருந்ததுன்னா you can repeat it. இல்ல எனக்கு புரியவே இல்லை, என்னதோ சொல்றாங்க, ஒன்னும் புரிய, ஆத்மா சொல்றா, பாடி சொல்றா, ஒன்னும் புரியறது இல்லைன்னா you can repeat again. 4 டைம் ரிப்பீட் பண்ணலாம். எல்லாருக்கும் ஒரே கிராஸ்பிங் பவர் இருக்குன்னு சொல்ல முடியாது. மேபி ஒரு PhD இன்ஜினியர் டாக்டர்லாம் இருக்கலாம். ஆனா இந்த நாலேஜ் இஸ் வெரி டிஃப்ரெண்ட். அதுக்கெல்லாம் ஒரு இது வேணும், நல்லா புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு தகுதி வேணும். அது புரியலைன்னா நோ ப்ராப்ளம், திரும்பி நம்ம பண்ணிட்டு இருக்கலாம். அதனாலதான் இங்க ஒரு செகண்ட் ஸ்டாண்டர்ட் போயிடுச்சுன்னா ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்க கூடாது, KG படிக்க கூடாது, நீ தேர்டுக்கு தான் அந்த மாதிரி இங்க எல்லாம் கிடையாது. எல்லாரும் பண்ணலாம். ஜெயஸ்ரீ மாதாஜி தான் கரைச்சு குடிச்சாச்சு, பாகவதமே கரைச்சு குடிச்சாச்சு, திரும்பி 18 days பண்றா. சும்மா ஒரு ஆசையா தான், எந்த கிளாஸ் வேணா போகலாம். 6 மணி பேட்ச்லயே உட்காந்துட்டு இருப்பா. மாதாஜிக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்காது எல்லா பேட்ச்லயும் போயிட்டு உட்காந்து கேட்டுட்டு இருப்பா. அப்போ நம்ம லைவ் எக்ஸாம்பிளே காட்டலாம். லெஜெண்ட்ஸ், ஆல் லெஜெண்ட்ஸ் ஆர் தேர். அப்புறம் 16.5. எஸ், ஸ்ரீபிரியா மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. दैवी संपद विमोक्षाय निबन्धाय असुरीमता मासु च संपदं दैवीं अभिजातोऽसि पाण्डव. நீ சீனியரா இருக்கிறதுனால ஐ ட்ரை டு கரெக்ட் யூ. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அப்போ தேவி குணங்கள் முக்தி தரக்கூடியவை, அசுர குணங்களோ பந்தப்படுத்துபவை. அப்புறம் பாண்டுவின் மைந்தனே கவலைப்படாதே, நீ தெய்வீக குணங்களுடன் பிறந்திருக்கிறார். இந்த ஒரு அஷூரன்ஸ் கொடுக்கிறார். நீ பிறக்கும் போது என்ன நல்ல குலத்துல பிறந்திருக்காய், உனக்கு தெய்வீக அவரோட இதெல்லாம் இருக்கு. அதனால நீ பாவம் பண்றியோ அந்த மாதிரிலாம் எண்ணாதே. அவருக்கு என்ன மெயினா என்ன மோட்டிவேட் பண்ணும், இதுக்கு வாருக்கு
பேட்டில் நீ வந்து போர் புரி அது சொல்றதுக்கு வேண்டி இதெல்லாம் சொல்ற. நீ வந்து கவலைப்படாதே, நீ வந்து தெய்வீக குணங்களோட தான் பிறந்திருக்க. அதனால நீ வந்து அரக்க குணம் இல்லை, அவளை கொன்னு சாய்த்து விட்டு அந்த மாதிரி எல்லாம் நீ எண்ணாதே, தெய்வீக குணங்கள் உனக்கு இருக்கு. 16.6 எஸ் சங்கர நாராயண பண்டிஷி படிங்க. द्वौ भूत सर्गो लोके द्वौ भूत सर्गौ लोकेऽस्मिन् दैव आसुर एव च दैवो विस्तरश प्रोक्त आसुरं पार्थ मे शृणु. டென்ஷன்ல படிக்காதீங்க, மெதுவா படிச்சாலே உங்களுக்கு வந்துடும். ஆனா பண்றேன் முன்னாடி பாக்கிறதுக்கு முன்னாடி ரொம்ப கஷ்டப்பட்டு படிச்சிருந்தா இப்ப வரது உங்களுக்கு. ஏன்னா இது கொஞ்சம் ஹார்டா இருக்கு, நிறைய ஹார்ட் வேர்ட்ஸ் இருக்கு. ஸ்டில் யூ மேனேஜ் வெல். பிரித்தாவின் மைந்தனே, இவ்வுலகில் உள்ள படைக்கப்பட்ட உயிர்வாழிகளில் தெய்வீகமானவர்கள் அசுரர்கள் என இரு வகையினர் உள்ளனர். சில பேர் பிறக்கும் போதே அந்த மாதிரி ஒரு குணத்தோடு தான் பிறப்பா. அப்போ அதுல வந்து தெய்வீக குணங்கள் பிறக்கும் போது சொல்லக்கூடாதுன்னா ஆக்சுவலி, பட் சங்கம் அந்த மாதிரி வீட்லயும் ஒரு மாதிரி இருக்கலாம், ஒரு அட்மாஸ்பியர். அப்போ தெய்வீக குணம் வரும். இல்லை பிறக்கும் போது ஒரு களிமண் மாதிரி தானே ஒரு குழந்தைக்கு எப்படி நம்ம தான் மோல்டு பண்றோம் இல்லையா, அந்த மாதிரி. இப்போ வீடு அப்புறம் என்ன நெய்பர்ஸ் இதெல்லாம் வச்சுதான் நம்ம we are made by the society. I always believe that. அப்போ வீட்டு சரௌண்டிங்கா இருக்கட்டும், இல்ல நம்ம வளர்ற இடமா இருக்கட்டும், அப்படி நம்ம குரூம் ஆயிடும். சோ தெய்வீக குணங்களை பற்றி ஏற்கனவே மிக விவரமாக உங்களுக்கு விளக்கியுள்ளேன். இனி அசுரர்களின் குணங்களை என்னிடமிருந்து கேட்பாயாக. எஸ், மனிதர்களின் 4 குறைபாடுகள் அன்னைக்கு நம்ம ஐ திங்க் வி டிஸ்கஸ், நம்ம கிளாஸ்ல தான் டிஸ்கஸ் பண்ண நினைக்கிறேன். எஸ், அப்ப நமக்கு என்ன இருக்கு, சீட்டிங் ப்ராசஸ். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம வந்து மனுஷால பிறந்ததுனாக்கா நம்ம இதெல்லாம் கண்டிப்பா இருக்கும். என்னது, தவறுகளை செய்பவன். நம்ம வந்து இப்போ தவறு பண்ணுவோம், தவறு பண்ணாம நம்ம வந்து இருக்கவே இருக்காது. நம்ம பவுண்ட் டு மேக் மிஸ்டேக்ஸ். அப்புறம் என்னது, நிறைவற்ற புலன்களை உடையவன். நமக்கு வந்து கண்ணால எல்லாமே கண்ணால் காண்பதும் மெய் என்ன உண்டு, அந்த மாதிரி எல்லாம் இல்லவே இல்லை. நம்மளால கண்ணால் பாக்குறது கூட கரெக்டா பார்க்க மாட்டோம், காதால் கேட்கறதும் கரெக்டா கேட்டிருக்க மாட்டோம். இப்போ பைனாக்குலர் எல்லாம் வச்சு பார்க்கலாம், இருந்தாலும் ஜஸ்ட் வி நீட் சம் ஹெல்ப். கண்ணால சரியா பாக்குறோமா இல்லையான்னு. இருந்தாலும் நம்ம வந்து புலன்கள்லாம் இருக்கு, ஒரு அளவுக்கு தான் அதை வந்து நம்பலாம். So we have imperfect senses. அடுத்தது என்னது, மற்றவர்களை ஏமாற்றும் இதுவும் உண்டு நமக்கு. மற்றவர்களை ஏமாற்றும் போக்குடையவன். சின்ன சின்ன ஒயிட் லைஸ் சொல்லுவோம் இல்லையா, இங்கிலீஷ்ல ஒயிட் லைஸ் சொல்லுவான். ஒண்ணும் இல்ல, இப்போ கிளாஸ்க்கு வந்து லேட்டா வந்து என்னாச்சு, இல்ல நான் வந்து இன்டர்நெட் சரியா, ஏதோ குழந்தைகள்ட்ட மெயினா குழந்தைகள் அப்பா என்னமா ஏமாத்துவா, வீடியோ ஆன் பண்ண இல்ல மாதாஜி கேமரா சரியில்லை, ஏதோ அவளுக்குலாம் ரொம்ப நன்னா தெரியும். ஏன்னா ஸ்கூலும் அந்த மாதிரி ஆன்லைன் படிச்சதுனால அப்பா விதமா சொல்லுவா, அப்புறம் சிரிச்சுப்பா. அப்போ வந்து இந்த ஒயிட் லைஸ் நம்ம வந்து பெரியவாள இருக்கும்போது கொஞ்சம் சின்ன என்ன லேட்டா வந்து ஏதாவது ரீசன் சொல்லுவோம், சரி இப்படிதான் சொல்லுவா, ஓகே பஸ் லேட்டா எடுத்து சம்திங் வி வில் சே. அப்ப அது வந்து சீட்டிங் ப்ரொபென்சிட்டி நம்ம கிட்ட நிறைய இருக்குமா மனுஷால பிறந்ததுனால. சும்மா அது என்ன ஒரு ஒப்புக்கு என்னவோ சொல்லிட்டு சரி போயிட்டே இருக்க வேண்டியது, உண்மையெல்லாம் சொல்லணும்னு அவசியம் இல்லையா, அப்ப ஏமாத்தலாம் அப்படின்னு. அப்புறம் மாயையில் சிக்கின்னு இருக்கும், எப்போ ஒரு மாயையில தான் இருப்போம் நம்ம. இதே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மாதிரி இல்யூஷன் ஃபிகரா இருக்குல்ல, அது வந்து நிக்கிற போலையும் இருக்கு, படுத்த இங்க பார்த்தா பிளாட்டா இருக்கிற போல இருக்கு, இங்க இந்த சைட் பார்த்தா நிக்கிற போல இருக்கு. ஸோ இட் இஸ் இல்யூஷன் ஃபிகர். அப்ப நம்ம வந்து we are always in மாயா, ஒரு மாதிரி ஒரு மயக்க நிலையில தான் இருக்கும், ஒன்னும் உண்மையை புரிஞ்சுக்க மாட்டோம், வந்து இது ஒரு மயக்க நிலையில இருக்கும் அப்படின்னு. ஸோ இதுதான் மனிதர்களா பிறந்ததுனால இந்த 4 குறைபாடுகள் இருக்கதான் இருக்கும். எஸ், அப்புறம் 16.7 சங்கரன் நாராயண் பிரபுஜி படிச்சுட்டு ஹேண்ட் டவுன் பண்ணிருக்கோம். அரசு பிரபுஜி படிங்க, ஒரு ரவுண்ட் எல்லாரோட ஆட்டும், அப்புறமா திரும்பி நீங்க பண்ணணும். அரசு பிரபுஜி படிங்க. ஹரே கிருஷ்ணா. பிரவர்த்தியம் ச நிவர்த்தியம் ச ஞான ந விது ஆசுரா ந சௌஷம் நாபி சாச்சரோ ந சத்யம் தேசு வித்யதே. அப்போ அசுரத்தன்மை உடையவர்கள், இந்த மாதிரி என்னது தமோகுணம் ரஜோகுணம், இதெல்லாம் ரஜோகுணம் தான் வச்சுக்கோ. அவளா இந்த மாதிரி கள்ளு குடிக்கிறதோ வாட்டவர். அசுரத்தன்மை உடையவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்றும் என்ன செய்யக்கூடாது என்றும் அறிவதில்லை. அது நம்ம இதுக்கு பார்த்தோம். ஏன்னா மெயினா அசுரத்துவம் இருக்கிறவா டெஃபினெட்லி இந்த ஸ்கிரிப்சரல் ஸ்டடிஸ் எல்லாம் படிக்க மாட்டாங்க. அப்ப அவளுக்கு வந்து ஸ்கிரிப்சரல் ஸ்டடிஸ் எல்லாம் படிச்சிருந்தா தான் நீ பாகுபாடு தெரியும், எது பண்ணணும் எது பண்ணக்கூடாதுன்னு. அப்ப அந்த டிஃபரன்ஸ் அவளுக்கு தெரியாது. சோ அவ நினைக்கிற அவ பண்றதுதான் கரெக்ட் அப்படின்னு பண்ணிட்டே இருப்பா. சோ அவளுக்கு வந்து அசுரத்தனம் உடையவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்றும் என்ன செய்யக்கூடாது என்றும் அறிவதில்லை. தூய்மையோ முறையான நடத்தையோ வாய்மையோ அவர்களில் காணப்படுவதில்லை. அப்ப இதுல தெரிஞ்சுக்கலாம் யார் வந்து தமோ குணத்துல இருக்கா ரஜோ குணத்துல இருக்கான்னு. ஒருத்தரை பார்த்தாலே அந்த பிஹேவியர் பார்த்தாலே நமக்கு தெரிஞ்சு போயிடும். எஸ், அது எஸ் ரஞ்சிதா மாதாஜி.
ஹரே கிருஷ்ணா. ரஞ்சிதா மாதாஜி இருக்கீங்களா? இருக்கா மாதாஜி. அசத்யம் அப்ரதிஷ்டம் தே ஜகத் ஆஹூர் என்ன ஜெகத். மாதாஜி? நல்லா படிக்கிறேன்னு சொன்னேன். வெரி குட் சொன்னேன். ஜகத் ஆஹூர் அனீஸ்வரம் அபர அபர ஈஸ்வர மேல படிக்கிறேன் மாதாஜி. பரஸ்பர சம்பூதம் சம்பூதம் கிம் ஆன்யத் காம சைத்துகம் ஹைத்துகம். நல்லா படிச்சாள். தட் மீன்ஸ் உங்களுக்கும் வந்தாச்சு. பகவத்கீதா உங்களுக்கும் வந்தாச்சு. கொஞ்சம் கொஞ்சமா வர ஆரம்பிச்சாச்சு. இப்போ ஹேண்ட் ரைஸ் பண்ணிடணும். தெரியாதுன்னு நினைக்க கூடாது. ஓகே, இப்ப ஹேண்ட் லோவர் பண்ணிடணும். அவர்கள் யாரு? இந்த இது ரஜோகுணம் தமோகுணம் அவள்லாம் எப்படி? அவர்கள் இவ்வுலகம் பொய் என்றும் அஸ்திவாரம் இல்லாததும் என்றும் கட்டுப்படுத்தும் கடவுள் எவரும் இல்லை என்றும் கூறுகின்றனர். அவளுக்கு வந்து பகவான் பேர்ல நம்பிக்கை இல்லை. அப்ப என்ன சொல்லுவா? அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல, நம்ம ஈவன் விஆர் மேட்டர் தான். என்னது அந்த சயின்டிபிக் எல்லாம் பார்த்தோன்னா என்னது, நம்ம ஒன்னும் ஆத்மா எல்லாம் கிடையாது அப்படி இப்படி எல்லாம் சொல்லுவா. காட் எல்லாம் ஒண்ணும் கிடையாது, ஏதோ நேச்சுரலா எல்லாம் நடக்கிறது அப்படின்பா. சோ அவளுக்கு ஒண்ணும் தெரியாது. சோ ஒரு மாயையில இருந்து இக்னோரன்ஸ் இந்த மாதிரி எல்லாம் சொல்லுவா அப்படின்னு. அவருக்கு கடவுள் எவரும் இல்லை என்று கூறுவார்கள். காம இச்சையால் உண்டாக்கப்பட்டதாகவும் காமத்தை தவிர இதற்கு வேறு காரணம் இல்லை என்றும் அவர்கள் சொல்கின்றனர். எல்லாமே வந்து அவளோட டிஃப்ரெண்ட் இது இருக்கும், வே ஆஃப் டாக்கிங். ஓகே, நமக்கு அவளை பத்தி படிக்க வேண்டாம். ஓகே, இப்ப வந்து ஒரு எக்ஸாம்பிள் இருக்கு. நல்ல ஆப்பிள் குண்டுடன் ஒரு அழுகிய ஆப்பிள். இப்ப வந்து ஒரு ஆப்பிள் இருக்கு நம்ம வீட்லயே, ஒரு பழைய ஆப்பிள் இருக்கு. நம்ம அதை கவனிக்காம நம்ம புதுசா வாங்கிட்டு வந்து ஆப்பிளும் போட்டோம்னா என்ன ஆகும்? இதோட சங்கம், இது காரணம், இதுவும் அழுகிடும். அப்ப இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, சங்க இது சத் சங்கம் சொல்றோம் இல்லையா, சங்கம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஃப்ரெண்ட்ஸ் சொல்லலாம், நம்ம இந்த சொசைட்டி சொல்லலாம். எந்த மாதிரி யாரு கூட நம்ம வந்து இது என்ன சஞ்சரிச்சுட்டு இருக்கோமோ, யாரு கூட நம்ம வந்து ஒரு என்னது டே டு டே லைஃப் லீட் பண்ணிட்டு இருக்கோமோ, அது ரொம்ப இட் மேக்ஸ் லாட் ஆஃப் டிஃபரன்ஸ். ஏன்னா ஒரு கெட்டவான்னு சொல்ல முடியாது, அவளும் நல்லவாளா இருக்கலாம். ஆனா அவளுக்கு இதுல எல்லாம் நம்பிக்கை இல்லை. ஏன் பகவத்கீதை எல்லாம் படிக்கிறேன் இப்ப என்ன அப்படின்னா நமக்கே இன்ட்ரெஸ்ட் போயிடும். அப்படியா, இப்ப படிக்க வேண்டாமா? சரி, ஆமாமா நீ சொல்றது கரெக்ட் தான், இதை தவிர வேற ஏதாவது பண்ணலாமே அப்படின்னு நமக்கு தோணிடும். சோ வந்து இந்த மாதிரி ஒரு அதனால இது கெட்ட சங்கம் என்று சொல்றேன்னா, நம்ம லெவலுக்கு அவ இல்லைன்னா அப்ப நம்ம அவாக்கிட்டே விலகி இருக்கிறது தான் நல்லது. இல்லாட்ட என்ன ஆகும்? நம்மளையும் வந்து இழுத்துன்னு அவா லெவலுக்கு கொண்டு போயிடுவா. அதே ஒரு மல்லிகைப்பூ மாதிரி இருந்துட்டோம்னா, நம்ம எப்படி ஒரு மல்லிகைப்பூ மாதிரி நல்ல மணமணக்க எங்க போனாலும் நம்மளோட பிரபாகம் முன்னோட்டாளுக்கு தொத்திடுவோம். இப்ப நம்ம நல்ல ஒரு ஆன்மீகத்துல இருக்கோம் அப்படின்னா, நம்ம சொல்ல அவ யாருக்கு ஒண்ணும் தெரியாதோ அவ கூட ஆஹா மாதாஜி என்ன சொல்றாளே, சரி பிரபுஜி என்ன சொல்றாரு கேட்கலாமே அப்படின்னு சொல்லி இப்ப இன்னைக்கு இப்ப எல்லாம் ஸ்டோரி எல்லாம் கேட்கிறோமே, எவ்வளவு இன்ட்ரெஸ்டிங்கா நம்ம கிளாஸ்ல முடிஞ்சப்பறம் இன்ட்ரெஸ்ட் எவ்வளவு பேர் உட்கார்ந்து இருக்கோம் இல்லையா? மாதாஜி யார் பேசுறா? கீதா மாதாஜி. மாதாஜி எங்க மாதாஜி? டிராவல் இருந்து மாதாஜி ஆன் பண்ண முடியல, வழியில டிராவல் வந்து இருக்கேன். நோ ப்ராப்ளம். உங்களுக்கு படிக்க முடியும்னா ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. அப்புறம் கிளாஸ் என்ன மாதிரி இருக்கணும்? மல்லிகைப்பூ மாதிரி இருக்கணும். மல்லிகைப்பூன்னா தானும் மணத்துண்டு இருக்கிற இடமெல்லாம் மணக்க வச்சுண்டு, ஓஹா இவர் என்ன நல்லா சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு இது இருக்கும் இல்லையா? நம்ம வந்து அப்ப எப்படி இருக்கணும்? குப்பை கூடையில போட்டாலும் குப்பை கூடையும் மணக்க ஆரம்பிச்சோம். அந்த மாதிரி நம்ம வந்து நம்ம லைஃபை லீட் பண்ணோம். we should set an example. ஹரே கிருஷ்ணா. அப்போ 16.9 யாரு ஹேண்ட்லைஸ் பண்ண போறீங்க? யாருக்கு படிக்க முடியும் ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல? ஃபர்ஸ்ட் ரவுண்ட் படிக்காதவ யாரு? இல்ல படிச்சுட்டா? நிறைய பேருக்கு ரொம்ப கம்மி பேர் வந்திருக்காங்க. படிக்கிறேன். இந்த ஹேண்ட்லைஸ் பண்ணிருந்தா இல்லையா, அப்புறம் டவுன் பண்ணிட்டாளா? ஆமா, படிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஏதாம் திருஷ்டிம் அவஷ்டப்ய நஷ்டாத்மனோ மானோ அல்ப புத்தயः பிரவந்த யுக்ர கர்மாணः ஷயாய ஜகதோ ஆஹிதாः. எப்பவுமே நீங்க நன்னா படிக்கிறாள், இன்னைக்கும் நன்னா படிச்சு. இத்தகு முடிவுகளை பின்பற்றி அறிவில்லாதவர்களுக்கும் தம்மை இழந்தவர்களுக்குமான அசுரர்கள் உலகத்தை அழிப்பதற்கான பலனற்ற கொடூரமான செயல்களில் ஈடுபடுகின்றனர். அப்ப அவெல்லாம் எப்படி தெய்வத்தை நம்பிக்கை இல்லை, அப்ப அவ நினைக்கிறதுதான் கரெக்ட்னு நினைச்சுன்னு இந்த மாதிரி உலகத்தையே அழிக்கிற மாதிரி. அது என்ன யார சொல்லியிருக்காங்க? சயின்டிஸ்ட் இவாளெல்லாம் வச்சு சொல்லியிருக்கா. அவெல்லாம் காட்லி நேச்சர் இருக்கும். ஆனா ஜென்ரலா சொல்ல முடியாது. இப்ப எல்லாம் வந்து டாக்டர்ஸும் பார்த்தீங்கன்னா முதல்ல ஹாஸ்பிட்டல்லாம் பெருசு பெருசா ஹாஸ்பிட்டல் கட்டுவாங்க. அங்க என்ன முதல்ல கணபதியோ ஏதோ ஒரு பகவான் சிவனோ கிருஷ்ணரோ ஏதோ வச்சிருப்பா.
ஈவன் இப்பெல்லாம் என்ன பார்த்தோம்னா அவளும் எல்லாம் நம்ப தான் செய்யறான். பட் ஜென்ரலா நம்ம சொல்ல முடியாது, சயின்டிஸ்ட் எல்லாம் நம்பிக்கை இல்லைன்னு சொல்ல முடியாது. பட் தேர் ட்ரைங் டு ப்ரூவ் சம்திங். அதனால இந்த மாதிரி பாம்பு வச்சோ சம்திங் தே வில் டூ, ராக்கெட்டை வச்சு அங்க அந்த கிரகத்துக்கு போகணும் இந்த கிரகத்துக்கு போகணும்னு சொல்லிட்டு அவ ப்ரூவ் பண்ண ட்ரை பண்றா, அவ்வளவுதான். அதனால அவளுக்கு நம்பிக்கை இல்லைன்னு ஜென்ரலா சொல்ல முடியாது. ஆனா மோஸ்ட் ஆஃப் த பீப்புள் இந்த படிப்பு நிறைய இருக்கிறவளுக்கு என்ன தோணுன்னா இதெல்லாம் வேஸ்ட் ஆஃப் டைம், வேஸ்ட் ஆஃப் மணி அந்த மாதிரி சொல்லுவாங்க. அதெல்லாம் ட்ரூ இல்லை அப்படின்பா. சோ இந்த மாதிரி திரும்பி ஒரு வாட்டி படிக்கிறேன், ஏன்னா எனக்கே ஒரு கன்வின்சிங் இல்லை. அத்தகைய முடிவுகளை பின்பற்றி அறிவில்லாதவர்கள், ஏன்னா இதுல நம்பிக்கை இல்லாதவர்கள், தம்மை இழந்தவர்களுமான அசுரர்கள் உலகத்தை அழிப்பதற்கான பலனற்ற கொடூரமான செயல்களில் ஈடுபடுகின்றனர். மெயினா சயின்டிஸ்ட் தான் சொல்லி. எஸ், வேற யாரும் இன்னும் ஃபர்ஸ்ட் ரவுண்ட் கீதா மாதாஜி படிக்க முடியுமா? டிராவல் இருக்கேன்னு சொன்னாலே. ஹரே கிருஷ்ணா. படிக்கிற மாதாஜி, படிக்கிற மாதாஜி. காமம் அஸ்ரித்யா துஷ்புரம் தம்பமான மதான்விதஹ மோஹாத் குருஷித் வாசத் கிரஹ பிரவர்த்தந்தே அசுசித் வரதஹ. எஸ், ஹரே கிருஷ்ணா. அசுரத்தன்மையுடையவர்கள் திருப்தி அடையாத காமத்திடம் தஞ்சமடைந்து கர்வம் மற்றும் பொய் கௌரவத்தின் கவர்ச்சியால் மூழ்கி மயக்கப்பட்டுள்ளனர். இப்ப ஆன்மீகத்தை இருக்கிறதுனால நமக்கு தெரியும், எப்ப ஒரு காலையில சீக்கிரம் அட்லீஸ்ட் அந்த ஒரு சிஸ்டமாவது நம்ம ஃபாலோ பண்றோம். குளிக்கணும், சரி ஒரு சந்தியாவந்தனம் பண்ணணும், பண்றவா அது பண்ணுவா, ஒரு ஜபம் பண்ணணும், அந்த ஒரு சிஸ்டமாவது இருக்கும். இதுல எல்லாம் நம்பிக்கை இல்லைன்னா எப்ப வேணா சாப்பிடலாம், எப்ப வேணா தூங்கலாம், எப்ப வேணா என்ன வேணா பண்ணலாம். யாரு கேட்கறதுக்கு? there is no God. அவளுக்குதான் காட் பேர்ல நம்பிக்கை கிடையாது. அவ யாரும் நம்மளை தண்டிக்க மாட்டா, அதுல நம்பிக்கையே இல்லையே. சோ அவ எப்போ காமத்துல தஞ்சமடைந்து கர்வம் மற்றும் பொய் கௌரவம், ஃபால்சிகோ அதுல எல்லாம் கவர்ச்சி, அந்த மாதிரி ஒரு கவர்ச்சியில அவ மூழ்கி இருப்பார்கள். அவ திருப்தி அடைய மாட்டான். அது எப்படின்னா, இது சாப்பிட இன்னும் சாப்பிடணும் இந்த மாதிரி எல்லாமே. சோ இந்த பௌதிகத்துல தான் யூ வில் நெவர் கெட் சாட்டிஸ்ஃபைட். இதே ஹரே கிருஷ்ணா நாம ஜபம் எல்லாம் பண்ணினா எப்படி ஒரு திருப்தி வந்துடும், அப்புறம் இன்னும் பண்ணணும், திருப்தியும் வரும், இன்னும் பண்ணணும்னு தோணும். இதுல எல்லாம் அப்படி இல்லை, இன்னும் வேணும், அகோர பசி மாதிரி இருக்கும். அப்புறம் எப்போதும் தூய்மையற்ற விரதங்களில் ஈடுபடும், அதுவும் இருக்கு. சில பேர்லாம் எப்படின்னா பக்தினா கிருஷ்ணரை விட்டு பாக்கி எல்லாமும் பண்ணுவா. அப்புறம் அவளே ஒரு கிரியேட் பண்ணிப்பா, இந்த மாதிரி விரதம் இருந்தா நல்லது, இந்த மாதிரி வேல் குத்தினா நல்லது, இந்த மாதிரி ஏதோ இல்ல என்னது அங்க பிரதட்சணம் பண்ணா நல்லது. யாரு சொன்னா? எங்கோ படிச்சேன், யாரோ சொன்னா, அந்த மாதிரிதான். கிருஷ்ணர் பகவத்கீதால சொல்லியிருக்காரு, அதை ஃபாலோ பண்ண மாட்டா. பட் தே வில் ஸ்டார்ட் பிலீவிங் சம்திங் எல்ஸ். பண்ணக்கூடாதுன்னு கிடையாது, அகைன் பண்ணலாம், ஆனா அவசியம் இல்லை, அந்த மாதிரி பண்றது அவசியம் இல்லை. அப்ப என்ன ஆகும்? அவ எந்த இதுல இருக்கா? ஒரு ரஜோ குணத்துல இருக்கா, தமோ குணத்துல இருக்கா. அவ எப்பொழுதும் தூய்மையற்ற விரதங்களில் ஈடுபடும் அவர்கள் நிரந்தமற்ற பொருள்களால் கவரப்படுகின்றனர். சின்ன சின்ன பொருளுக்கெல்லாம் ஆசைப்பட்டு ஒரு மார்க் வேணுமா, இதை பண்றேன், சதுர்த்திங்க உடைக்கிறேன், அது பண்றேன், உபவாசம் இருக்கேன், இப்படி ஒரு காலேஜ் அட்மிஷனா அப்படி இருக்கேன், இப்படி இருக்கேன், சம்திங் அவசியமே இல்லை. கிருஷ்ணரை வேண்டிட்டு இல்ல, நீ எனக்கு தகுதி இருந்தால், அர்ஜுன் அப்படித்தானே சொன்னீங்க, எனக்கு தகுதி இருக்குன்னு நீங்க நினைத்தால் எனக்கு அந்த திவ்ய சக்ஷு கொடுங்க அப்படின்னு. அப்போ பகவான் கிட்ட நம்ம போட்டோம்னா நமக்கு கிடைக்கலன்னா, எனக்கு தகுதி இல்லை, இப்ப நான் இன்னும் ஐ கேன் இம்ப்ரூவ் மை செல்ஃப் அப்படின்னு நினைக்கணுமே தவிர, எனக்கு வேணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பண்றது இதெல்லாம் நல்ல குணத்துல இல்லை, ரஜோ குணத்துல. அப்ப நமக்கே அனலைஸ் பண்ணிக்கலாம் நம்ம எந்த லெவல்ல இருக்கோம் அப்படின்னு. நம்ம அந்த மாதிரி பண்ணியிருந்தோம்னா விட்டு விடணும், ரஜோ குணம். அப்புறம் 16.11 ஒரு ரவுண்ட் ஆயிடுத்தா? எல்லாரும் யாரும் இப்ப ஹேண்ட் ரைஸ் பண்ணல. ஆமா, இந்த மாதாஜி கிருஷ்ணவேணி மாதாஜி படிக்கலையா? படிங்க. ஹேண்ட் ரைஸ் பண்ண திரும்பி டவுன் பண்ணிட்டாளே. கிருஷ்ணவேணி மாதாஜி படிக்க முடியுமா? படிக்கிற மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹேண்ட் ரைஸ் பண்ணிட்டு டவுன் பண்ணிட்டாளே, எப்படி தெரியும்? படிங்க. சிந்தாம் அபரிமேயாம் ச பிரளயாந்தாம் உபாஸ்ரிதஹ காமோ பாபக பரமா ஏதவாத் இதி நிஷ்சிதஹ ஆஷாபாஷா ஷைதர் பக்தாஹ காம க்ரோத பாராயணஹ இஹந்தே காம போகார்த்தம் அன்யோனர்த்த சஞ்சயன்ஹ. எல்லாருக்கும் இப்ப டியூன்லாம் வர ஆரம்பிச்சுட்டு, வா வெரி குட். நல்ல கான்பிடன்ஸ் வந்ததுனால அந்த டியூனும் வர ஆரம்பிக்கிறது. வெரி குட். மனித நாகரிகத்தின் முக்கிய தேவை புலன்களை திருப்தி செய்வதே. ஓகே, ஒரு நிமிஷம். திருப்தி செய்வதே என்று அவர்கள் நம்புகின்றனர்.
இப்போ வந்து என்னது புலன்களை நேச்சுரலி அதுதானே, இப்போ புலன்களை திருப்திப்படுத்துறதுக்கு தானே நம்ம எல்லாமே வாங்குறோம். இது ஒரு மொபைல் புதுசு வாங்கினோம்னா எனக்கு பழைய மொபைல் இருக்கு, இருந்தாலும் இதுல வந்து பிக்சல், அந்த கேமரா பிக்சல் ரொம்ப இன்னும் நம்ம என்னது போட்டோலயே ரொம்ப போட்டோகிராஃபி இதுல இருக்கும் இருக்கிற போல நம்ம ஏதோ ஒரு 4 இடத்துக்கு போயிட்டு ஒரு போட்டோ எடுப்போம், அதுக்கு வேண்டி பிக்சல் அதுல நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு மொபைல் வாங்குவான். சம்திங் ஒரு பொருள் ஆசை நிறைய இருக்கும். அப்ப அந்த மாதிரி மனித நாகரிகத்தின் முக்கிய தேவை அவளுக்கு அதுல இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பா. அந்த புலன்களை எல்லாம் திருப்தி பண்றதுக்கே அவள் நம்புவா. அண்ட் அவர்கள் என்று அவர்கள் நம்புகின்றனர். இவ்வாறாக வாழ்வின் இறுதி வரையுள்ள அவர்களது கவலைகள் அளக்க முடியாதவை நிறைய இருக்கும். அது வாங்கணும், இது வாங்கணும், இது திருப்திப்படுத்தணும், காதால திருப்திப்படுத்தணும், இது கண்ணால திருப்தி பண்ணணும், இது மாதிரி இது கல் இதெல்லாம் குடிக்கிறாங்களே, இதுதான் சாப்பிடணும், கல் இதெல்லாம் இருக்கும். கேம்பிளிங், நிறைய பணம் சம்பாதிக்கணும், அப்ப கேம்பிளிங் இஸ் த பெஸ்ட் ஆப்ஷன் அப்படின்னு நினைப்பாங்க. அப்புறம் அவருக்கு எண்ட் ஆஃப் அவரோட லைஃப் எண்ட் ஆகுது வரைக்கும் இதை பண்ணிட்டே இருப்பான். இன்னும் வேணும்னு சொல்லிட்டு பொருள் ஆசை நிறைய இருக்கும். அப்புறம் ஆசைகள் என்னும் நூற்றுக்கணக்கான கயிறுகளால் பந்தப்படுத்தப்பட்டு காமத்திலும் கோபத்திலும் மூழ்கி அவர்கள் புலனுகர்ச்சிக்காக அநியாயமான வழிகளில் செல்வத்தை சேகரிக்கின்றனர். கேம்பிளிங்லாம் என்னது, they don't realize நிறைய சம்பாதிச்சாலும் ஒரு பாத்திரத்துல தண்ணி எவ்வளவு நிறையணுமோ அவ்வளவுதான் நிறையும், அதுக்கு வேலை இன்னும் போட்டுட்டா ஒழுகி விழுந்துட்டே தான் இருக்கும். அதே போல நமக்கு வந்து வரும்படி வருது அப்படின்னா எவ்வளவு வரணுமோ அதுதான் வரும். அம்பானிக்கு எவ்வளவு வருது, டாட்டாக்கு இவ்வளவு வருதுன்னா அவளுக்கு அவ்வளவு வருதுன்னு எழுதி இருக்கு. நமக்கு இவ்வளவுதான் வரணும்னா இதான் இருக்கும். அட்லீஸ்ட் கீழே உள்ளவன் நம்மளை விட கீழே உள்ளவன் பார்த்தா அவனுக்கு நம்ம அளவு கூட வரலன்னு திருப்திப்பட்டு இல்ல. இன்னும் வேணும்னா கொஞ்சம் பண்ணலாம், பண்ணக்கூடாது. ஆனா அதேதான் லைஃப். அதனால நம்ம வந்து ஜபம் பண்ண முடியாது, ஐ டோன்ட் ஹேவ் எனி டைம். அதாவது கிளாஸ்ல எல்லாம் குழந்தையோட கிளாஸ் 5th ஸ்டாண்டர்ட் எக்ஸாம் 8th ஸ்டாண்டர்ட் எக்ஸாம்னா வரமாட்டான். எக்ஸாம் 6 மணிக்கு எக்ஸாம் இல்லை இல்லையா, அப்ப வரதுல என்ன போறது அப்படின்னு. ஒரு நிமிஷம், இது போட்டிருக்காங்களா கூகுள் அட்டெண்டன்ஸ்? எஸ், நான் போடுறேன் பிரபுஜி. நீங்க மாதாஜி இல்லை இல்லையா, ஐ வில் போட். ஓகே, அப்ப என்னது அந்த மாதிரி. அப்போ அதுக்கெல்லாம் இம்பார்ட்டன்ஸ். அப்ப நம்ம வந்து புலனுகர்ச்சி இந்த மாதிரி பௌதிக ஆசைகள்லாம் நிறைய இருக்குன்னா அதுல வந்து பட்டு விடுவோம். அதுல என்ன ஆகும், காமத்திலும் கோபத்திலும் மூழ்கி அவர்கள் புலனுகர்ச்சிக்காக அநியாயமான வழிகளில் செல்வத்தை சேகரிக்கின்றனர். ஒரு வாட்டி ஒரு டாக்டர் செலவு வந்தா போகும், அந்த ஸ்கேனடு இந்த ஸ்கேனடு இருக்கிற பைசா எவ்வளவுலாம் சேர்த்து வச்சோம் எல்லாம் புஷ்ன்னு போயிடும். ஆனா அவ ஆர்கியூ பண்ணுவா, இவட இருந்ததுனால தானே செலவு பண்ணேன்னு. ஏன் உங்கள்கிட்ட இல்லைன்னா அது போல செலவு பண்ற போலதான் பகவான் கொடுக்கவும் செய்வார். முனிசிபல் ஹாஸ்பிட்டலுக்கு, அதுக்கு முனிசிபல் பார்க்க நல்ல ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஹாஸ்பிட்டல் எல்லாம் கூட இருக்கு, நல்ல சேரிட்டபிள் ஹாஸ்பிட்டல். அங்கெல்லாம் போனா ட்ரீட்மெண்ட்லாம் நல்ல டாக்டர்ஸ் வருவா. ஆனா நம்ம போறது 5 ஸ்டார் ஹோட்டல் மாதிரி அந்த மாதிரி ஹாஸ்பிட்டல் போனோம்னா கறக்க தான் செய்வோம். சோ நமக்கு எவ்வளவு பணம் இருக்கும், இல்ல பணம் இருந்ததுனால தானே செலவு பண்ணாங்க. பணம் இருந்ததுனால எல்லாம் பசி சாப்பாடு இல்லாம அந்த மாதிரி எல்லாம் இருந்ததுனால தான் வியாதியே வந்தது. they will not think, they will think the other way. கன்வின்ஸ் பண்ண முடியாது, ஏன்னா அவ இந்த இதுல இல்லவே இல்லை, சத்துவ குணத்தை அவ இல்லவே இல்லை. ஓகே, ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் ரவுண்ட் ஆரம்பிச்சோம். எஸ், ஓகே. அம்புஜாலி பாத்தை படிவோம். 16.13, 14, 15. ஓகே. இதம் அத்ய மயா லப்தம் இமம் பிராப்யஸ்ய மனோரதம் இதம் அஸ்தீதம் அபிமே பவவிஷ்யதி புனர்த்தனம் அசௌ மயா ஹதஹ சத்ருர் ஹனிஷ்யே சாபராணாபி ஈஸ்வரோ அகம் போகி சித்தோ அகம் பலவான் சுகி ஆட்யோ அபிஜானவான் அஸ்மி கோ அன்யோ அஸ்தி சோமயாம் யஸ்யேதாஸ்மி மோதிஷ்ய அதி அஞ்ஞான விமோகிதாக. ஒரே ஒரு நிமிஷம். ஐயோ சாரி 1 minute. உங்களுக்கு வந்து இதை அப்புறம் மறந்து போயிடுவீங்க. ஐ வில் ஜஸ்ட் புட் தட் லிங்க் போட்டு விடுறேன் உங்களுக்கு. சாட்ல போடுறேன். ஜஸ்ட் ஓப்பன் ஆகுதா பாருங்க. எஸ், ஓப்பன் ஆகுது.
அட்டெண்டன்ஸ் போட்டிருக்கேன் இதுல சாட்ல. நீங்க வந்து யாருக்கு சௌரியம் இருக்கோ எல்லாருமே போடலாம். சௌரியம்னு எல்லாம் சொல்ல முடியாது. எஸ், இதுதான் நம்ம படிச்சுட்டு இருக்கோம் இல்லையா? இதுக்கு முன்னாடி தான் இது படிச்சோம். மாதாஜி ஸ்லோகம் படிச்சா. மாதாஜி ஒரு நிமிஷம். இதை படிச்சா இல்லையா நீங்க? ஸ்லைட் ஷோ. எஸ், மிஸ் பண்ணக்கூடாது ஒன்றும். இது படிச்சா இல்லையா? இப்போ நெக்ஸ்ட் ஸ்லைடு போயிடலாம். இதோட மீனிங்லாம் கொடுத்துருக்கா அடுத்த ஸ்லைட்ல. எஸ், ஹரே கிருஷ்ணா. யா, அப்ப இது இப்ப 3 இது படிச்சா இல்லையா? அதோட என்ன மீனிங்? அசுரத்தன்மையுடையவன் எண்ணுகின்றான். என்ன நினைக்கிறான்னா, இன்று என்னிடம் இவ்வளவு சொத்து உள்ளது, எனது திட்டங்களின்படி நான் நிறைய லாபம் அடைய போகின்றேன். எஸ், பிளான்ட். நான் படிச்சிருக்கேன், நல்ல சம்பாத்தியம், நான் இதெல்லாம் பண்ண போறேன், கோட்டை கட்டின்னு இருக்கான், மனக்கோட்டை கட்டின்னு இருக்கான். தற்போது இவ்வளவு என்னுடையதாக இருக்கிறது. எதிர்காலத்தில் இது மேன்மேலும் பெருகும். நிறைய ஒரு 2 வீடு இருக்கு, நிறைய அப்புறம் பெரிய பெரிய வீடெல்லாம் இன்னும் வாங்க போறேன், பெரிய காஸ்ட்லி ஏரியால எல்லாம் வீடு வாங்க போறேன், நிலம் வாங்க போறேன். அவன் வந்து சம்பாதிக்கிறான். So he is planning. அவன் என்னுடைய எதிரி, அவனை நான் கொன்று விட்டேன், என்னுடைய மற்ற எதிரிகளையும் கொல்லப்படுவேன். அந்த மாதிரி என்னன்னா எதிரி இருந்ததுன்னா எதிரியெல்லாம் நான் வந்து டாலரேட் பண்ண மாட்டேன், எல்லாரையும் நான் கொன்னு சாய்ச்சு விட்டுடுவேன் அப்படின்னு என்றானா. நானே எல்லாவற்றின் இறைவன், நானே அனுபவிப்பாளர், நானே பக்குவமானவனும் பலமுடையவனும் மகிழ்ச்சியானவனும் ஆவேன் அப்படின்னு நினைக்கிறான். செல்வாக்கு மிக்க உறவினர்களால் சூழப்பட்டு மிகப்பெரிய செல்வந்தன் நானே. அப்ப என்ன, ஹை கிளாஸ், ஒரு நல்லா சம்பாதிக்கணும், நம்மளோட யார் கூட எல்லாம் இது பண்ணிட்டு இருப்போம், நல்ல ஒரு என்னது ஹை கிளாஸ் என்னது ரிச் பீப்புள் கூட அவன் வந்து இருக்கும். அப்ப நான் அவன் கூட சமமா உள்ளேன் அப்படின்னு. அப்ப செல்வாக்கு மிக்க உறவினர்களால் சூழப்பட்டு மிகப்பெரிய செல்வந்தன் நானே. என்னை போன்ற சக்தியுடையவனும் மகிழ்பவனும் வேறு யாரும் இல்லை. இதெல்லாம் வர ஆரம்பிக்கும். முள்ள பணம் தான் பெருசுன்னு சொல்லிட்டு அதுலயே நம்ம வந்து இது கொடுத்தோம்னா அதுதான் அந்த மாதிரிலாம் ஆகும். நான் யாகங்கள் செய்வேன், தானங்கள் கொடுப்பேன், இவ்வாறு இன்பமாக இருப்பேன். பண்ணுவேன், யாகமும் பண்ணுவேன், தானம் என்கிட்ட இருக்கே, அப்ப நான் பண்றேன், எல்லாரும் பார்க்கட்டும், நாம பேனர்லாம் போட்டு அந்த மாதிரி எல்லாம் பண்ணி எல்லாம் பண்ணலாம். இவ்விதமாக அத்தகைய மக்கள் அறியாமையினால் மயக்கப்பட்டுள்ளனர். இந்த மாதிரி அவங்க வந்து ரியலைஸ் எல்லாம் கொடுக்கறதே பகவான் தான். பகவான் நினைச்சா ஒரு செகண்ட் தான் வேணும் அடுக்கிறதுக்கு, ஒரு செகண்ட் தான் வேணும் கொடுக்கறதுக்கு. அப்ப பகவானோட கிருபையில தான் நமக்கு எல்லாமே கிடைக்கிறது. அது ஹெல்த்தா இருக்கட்டும், வெல்த்தா இருக்கட்டும், எது ஆனாலும் பகவானோட கிருபையில நமக்கு கிடைக்கிறது நமக்கு தெரியாது. He doesn't realize that. எஸ், இப்ப வந்து ஒரு இது மாதிரி கொடுத்துருங்க. யுகங்கள், சத்தியயுகம், திரேதா யுகம், துவாபர யுகம், கலியுகம். அதுல தேவி குணங்கள் யாருக்கு இருந்தது, அசுர குணம் யாருக்கு இருந்தது, அவ வந்து என்ன பண்ணினா ஃபைனல் யார் ஜெயிச்சாங்கன்னு நமக்கு தெரியும். சத்தியயுகத்துல வந்து வராக தேவரும் ஹிரண்யாக்ஷனும் இது பண்ணா, பேட்டில் பண்ணா. அது அந்த அர்த்து வந்து இது பூமியை வந்து சமுதிரத்துக்குள்ள ஒழித்து வச்சுட்டார். யாரு? ஹிரண்யாக்ஷன். இப்போ பூமாதேவி இதெல்லாம் பண்ணி கம்ப்ளைண்ட் பண்ணி என்னது வந்து காப்பாத்துங்க, பூமி அப்படியே தண்ணிக்குள்ள மூழ்கி வச்சுட்டார் அப்படின்னு. விஷ்ணு கிருஷ்ணர் வந்து வராதேவர் வடிவத்தை வந்து அது தன்னோட வராமனா இந்த இது பன்றி அது வந்து கொம்பு, இப்படி ஒரு கொம்பு இருக்கும், அதை வச்சு இந்த பூமி நம்ம அந்த இதை பிக்சர் பார்த்தா தெரியும். வராதேவர் அப்படி இப்படி தூக்கிட்டு இருப்பார், பூமி அப்படி இருக்கும். அதுதான் அவர் வந்து வீட்டை எடுத்துன்னு வந்துட்டார் அர்த்த. அண்ட் நல்லா 2 பேரும் சண்டை போட்டு ஃபைனலி யாரு ஆக்சுவலி அசுர குணம் தானே தோக்கம். எல்லா பிக்சர்ல எதானே காட்டுற, ஒரு வில்லன் இருப்பான், ஹீரோ இருப்பான். யாருக்கு வி நோ த ஸ்டோரி, வில்லன் தான் தோக்க போறான், இவன் தான் ஹீரோ தான் ஜெயிப்பான்னு தெரியும், ஏன்னா அவன் நல்ல குணத்தை இருக்கான். சோ இதேதான் தெய்வீக குணம் யாரு இருக்காளோ அவங்க வந்து நரசிம்மர். சாரி பிரபு, என்ன சொல்ல வந்தேன் நான் நிச்சயம் சத்தம் வருதுன்னு இது பண்ணேன். சொல்லுங்க. நரசிம்மர் ஹிரண்யகசிபு கூட சொல்லலாம் இல்லையோ சத்தியயுகத்துல? இதுல கொடுத்திருக்க நிறைய இருக்கு. அவதானே துவாரபாலகர் தானே, எனக்கு பிரபுஜி கூட அந்த ஸ்டோரி சொன்னாங்க. அவாதான் வந்து இந்த ஹிரண்யாக்ஷன் ஹிரண்யகசிபு எல்லாம் அவாதான் இதுல வந்து கொடுத்திருக்கு, ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்திருக்கான். சோ வராதேவரும் ஹிரண்யாக்ஷன் சண்டை போட்டார்கள். அப்ப இதுல என்னன்னாக்கா வேறு வேறு கிரகங்களில் இருந்தார்கள் அவ வந்து. அப்ப அவ சண்டை போட்டா, ஆனாலும் இப்போ தெய்வீக குணக்காரதான் ஜெயிச்சா. அதே மாதிரி திரேதா யுகத்தை என்னது ராமரும் ராவணனும் வேற வேற கண்ட்ரி, வேற வேற நாடுகள்ல இருந்தார்கள். அவங்க வந்து எகைன் யார் ஜெயிச்சா? தெய்வீக குணம் உள்ளவர் தான் ஜெயிச்சார், இவர் வந்து தோற்றார். துவாபர யுகால பாண்டவர்கள் கௌரவர்கள் அவ எப்படி ஒரே குடும்பத்துல 2 இந்த தெய்வீக குணங்கள் உள்ள வாழும் கௌரவர்களும் இது அசுர குணக்காரர்களும் இருந்தா. இதே ஒரே வீட்டுல 2 அசுர குணம் தெய்வீக குணங்களும் இருந்தது. ஃபைனலி யாரு ஜெயிச்சா? தெய்வீக குணம். கலியுகத்தை எப்படின்னாக்கா ஒரே நபர், ஒரே ஒரு ஆள்கிட்டயே இந்த எல்லா குணங்களும் இருக்கும். பணிவு, பிறருக்கு உதவுதல், சகிப்புத்தன்மை போன்றவை எல்லாம் தெய்வீக குணங்களும் இருக்கும்.
ஒரு அப்புறம் அடுத்த நேரம் பார்த்தா அவனே கோச்சுவான். கோபம் இருக்கும், பேராசை இருக்கும், பொறாமை இருக்கும், காமம் போன்றவை அவன்கிட்டயே இருக்கும். ஒரே ஆள்கிட்ட இப்ப கலியுகத்தை நமக்கு அப்போ யாரையுமே ரொம்ப தூய அவன் வந்து ரொம்பவே இதா இருக்கான், ஞானியா இருக்கான்னு சொல்லவே முடியாது. நம்மகிட்டயே எல்லாம் இருக்கு. அப்போ கலப்படமா இருக்கு. கலியுகத்துல அப்படிதான் இருக்கும். ஸோ வி ஹேவ் டு தெரிஞ்சுட்டு நம்ம அந்த பாவம் பண்ண வேண்டாம். தெரிஞ்சுட்டு நம்ம வந்து நல்ல குவாலிட்டிஸை கிரியேட் பண்ணிக்கலாம். எஸ். அடுத்தது சத்தியம். அதேதான் திருப்பி போட்டுருக்கு. வராதேவா மற்றும் இரண்யாக்ஷன் வெவ்வேறு கிரகங்களில் இருந்தார்கள். அவ வந்து இதை ஃபைட் பண்ணிட்டு வந்த war. அடுத்தது திரேதா யுகத்துல ராமரும் ராவணனும் வெவ்வேறு நாடுகளில் இருந்தார்கள். அவர்கள் வந்து இது பேட்டில்ல யார் ஜெயிச்சார்? ராமர் தான் ஜெயிச்சார். ஆனா வேற வேற நாடு. முதல்ல எப்படி இருந்தது? சத்தியயுகத்துல வேற வேற கிரகங்கள், இது வந்து வேற வேற நாடு. அதுதான் இது போட்டு. அப்புறம் துவாபர யுகத்துல ஒரே குடும்பத்துல 2 கசின்ஸ், அவ வந்து வேற வேற குணங்கள்ல இருந்தாங்க. கௌரவர்களும் பாண்டவர்களும். அடுத்த கலியுகத்துல ஒரே நபரில் தெய்வீக மற்றும் அசுர குணங்கள் காணப்படும். ஒரு நேரம் நல்ல சந்தோஷமா ரொம்ப நல்ல இருப்பானா, இன்னொன்று ஒரே கோபம், பொறாமை எல்லாம் இருக்கும். ஹாப்பியாவும் எல்லாம் குழந்தையோட இதுல இருந்து நான் எடுத்து போட்டிருக்கேன். they will understand better இல்லையா? அந்த மாதிரி 16.16 ஸ்ரீ பிரியா மாதாஜி படிக்கும். 16 மாத்திரம் படிச்சோம். अनेक चित्त विभ्रांता मोहजाल समावृता प्रसक्ता काम भोगेषु पतन्ति नरकेषु ஆப்போசிட் மீனிங். ஹரே கிருஷ்ணா. இவ்வாறு அநேக கவலைகளால் குழப்பமுற்று மோகத்தின் வலையினால் சூழப்பட்ட அவர்கள் புலனின்பத்தில் பலமான பற்றுடையவர்களாகி நரகத்தில் வீழ்ச்சியுறுகின்றனர். நேச்சுரலி பேட் குவாலிட்டிஸ் தான் எங்க போகணும்? நரக உலகத்துக்கு தான் போகணும். அப்ப அவ வந்து அதுலயே முங்கி அது வந்து நல்ல அஸ்திவாரம் போட்டு நல்ல மரமா வளர்ந்து அப்புறம் அதுலயே வந்து காமம் குரோதம் அதுலயே வந்து வீழ்ச்சியை தான் அடையிறான். they go down. அப்புறம் 16.17 எஸ் பிரபுஜி நீங்க படிவோம். சங்கர நாராயண். ஆத்மசம்பாவிதா स्तब्ध धनमान मदान्विता यजन्ते नाम यज्ञस्ते संवेदना विधि पूर्वकम செல்வத்தாலும் பொய் கௌரவத்தாலும் மயக்கப்பட்டு தன்னில் திருப்தியுற்று எப்போது திமிருடன் விளங்கும் இவர்கள் சில சமயங்களில் எந்த சட்ட திட்டத்தையும் பின்பற்றாமல் பேரளவில் கர்வத்துடன் யாகங்களை செய்கின்றனர். அவங்க தானம் கொடுப்பா எல்லாம் பண்ணுவா, ஆனா பேரளவு தான், பக்தி எல்லாம் இருக்காது. என் பேர் வந்திருக்கு இல்லையா, ரெசிப்ட் எல்லாம் போட்டிருக்க இல்லையா, கரெக்டா அந்த பேனர்ல எல்லாம் என் பேர் போட்டிருக்க இல்லையா, எல்லாருக்கும் தெரியறா போல நல்ல செல்வந்தரா இருப்பேன், இப்ப தெரியணுமே அவர் வந்து நிறைய கொடுத்திருக்காரு அப்படின்னு. சோ அந்த அளவுக்கு ஒரு பேரளவுக்கு தான் யாகம் எல்லாம் பண்ணுவாங்க, பக்தியோட பண்ண மாட்டாங்க. இது தம்பம் அடிச்சுக்கிறோம் சொல்லுவோம் இல்லையா, அதுதான் அது. தம்பேனா விதி, அந்த மாதிரி விதிகள் எல்லாம் பண்ணுவாங்க. லதா மத்த ஹேண்ட் ரைஸ் பண்ண இல்லையா, ட்ரோன் பண்ணிட்டாள், பண்ணுங்க படிங்க. அகங்காரம் பலம் தர்ப்பம் காமம் குரோதம் சம்ஸ்கிருதா மாம் ஆத்மா படே தேகேஷு பரத்விஷந்தோ அபசுகா அபசுயகா. அப்ப அகங்காரம் இல்ல வேர்டு அதேதான். அகங்காரம், பலம், தற்பெருமை, காமம் மற்றும் கோபத்தில் மயங்கியுள்ள அசுரர்கள் தங்களது சொந்த உடல்களிலும் பிறருடைய உடல்களிலும் வீற்றுள்ள பரமபுருஷ பகவானிடம் பொறாமை கொண்டு, அப்படின்னா ஃபர்ஸ்ட் நம்பிக்கை கிடையாது, அப்படி இருந்தாலும் அக்செப்டும் பண்ண மாட்டா, பொறாமை கொண்டு உண்மை மதத்தினை நிந்திக்கின்றனர். இப்ப இந்த இது சிசுபாலோட ஸ்டோரி தெரியுங்களா எல்லாருக்கும்? தெரியுமா தெரியாதா எல்லாருக்கும் சிசுபாலோட? ஹரே கிருஷ்ணா. இது வந்து தெரியாது இல்லையா? தெரியாதா தெரியுமா? தெரியும். தெரியும்னா அப்ப எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டாமே, அதனால தான் நான் கேட்டேன். தெரியும்னா அதன் எக்ஸ்பிளனேஷன் அவசியம் இல்லை. அதனால சிசுபால வந்து தண்டிச்சார் அவர் இல்லையா, ஏன்னா அவர் வந்து கசின் தான், இருந்தாலும் வந்து அவ்வளவு அக்கிரமம் பண்ணும்போது என்ன பண்ண முடியும், அப்ப தண்டிக்கதான் வேணும் சொல்லிட்டு தண்டிச்சார். எஸ். அப்புறம் யாரு பிரபுஜி படிச்சுட்டா இல்லையா, இப்பதான் படிச்சா இல்லையா, டவுன் பண்ணிட்டு திரும்பி ஹேண்ட் ரைஸ் பண்ணிடணும். அம்புஜவல்லி மாதாஜி படிங்க. அம்புஜவல்லி மாதாஜி
தானகம் தவிஷத க்ரூரான் விஷத திஸ்வித க்ரூரான் சம்சாரேஷு நராதமான் சிவாம் யஜஸ்ஸரம் அசுபான் ஆசூரிரீஷ் ஏவ யோனிஷு. பொறாமையுடன் கருணையின்றி இருக்கும் இத்தகு கடைநிலை மனிதர்களை ஜடவாழ்வு என்னும் கடலில் பல்வேறு அசுர இனங்களுக்குள் நான் நிரந்தரமாக தள்ளுகின்றேன். ஓகே, அவ வந்து அந்த மாதிரி ஆசுரி சுபாவத்துல இருக்கிறதுனால நான் வந்து ஹெல்ப் பண்றேன். இந்த போ கீழே அசுர குணத்திலேயே இன்னும் நல்லா இரு. அதான் சொல்றேன், நம்ம மனசுல என்ன வேண்டிக்கிறோமோ அது வந்து பகவான் நிறைவேற்றி கொடுப்பார். எனக்கு நல்லா சாப்பிடணும், நல்லா இருக்கணும், நல்லா இல்ல சொம்மேறியா இருக்கணும், தூங்கதான் பிடிக்கும் அப்படின்னா அடுத்த ஜென்மத்தை கண்டிப்பா நம்ம வந்து பண்ணியே தான் போறோம். இது என்னது கரடியா கொண்டு போவோம். அதே மாதிரி நல்லா சாப்பிடணும், என்ன கண்டாலும் சாப்பிடணும், அந்த சாப்பாட்டு பிரியர்கள் இருப்பா. ஓகே, அடுத்த ஜென்மத்துல ஒரு பன்னியா போய்விடு அப்படின்னு சொல்லுவாராம். அப்போ என்ன சொல்ற, ஜடவாழ்வு என்னும் கடலில் பல்வேறு அசுர இனங்களுக்குள் நான் நிரந்தரமாக தள்ளுகின்றேன். அப்போ பகவான் தான் அந்த மாதிரி நம்ம ஆக்ஷன் இருக்கு, அது பகவான் வந்து ஓகே ஐ வில் ஹெல்ப் யூ இன் கெட்டிங் தட். இந்த ஜென்மத்திலேயே உனக்கு இவ்வளவு ஆசை இருக்கு இல்லையா, அடுத்த ஜென்மம் ஒரு குட்டி சட்டையெல்லாம் போட்டு ரொம்ப பேர் பாடியெல்லாம் இருக்கிறது பேர் ஆசையா இருக்கும். ஓகே, அடுத்த ஜென்மத்துல மரமா போய்விடு, இப்போ சட்டையை போட்டுக்கொண்டாமே மரமா நிறைய 1000 வருஷம்லாம் கூட இருந்துக்கலாம் அந்த மாதிரி. ஓகே, சோ அது வந்து பகவான் தான் பண்றாரு. அப்புறம் 16.20 அரசு பிரபுஜி படிங்க. சாரி, படிங்க. ஆசிரிம் யோனிம் அபன்னா மூட ஜன்மனி ஜன்மனி மாம் அப்ரைவய கௌசிரிய ததோ யந்தாதம் கதிம் யாந்தயதமாம் கதிம். ஓகே, அப்ப என்ன சொல்றார், குந்தியின் மகனே, அசுரத்தனமான வாழ்வினங்களில் மீண்டும் மீண்டும் பிறவி எடுக்கும் இத்தகையவர்கள் என்றுமே என்னை அடைய முடியாது. அசுர குணங்கள் இருந்தா என்ன வீழ்ச்சி தான், விண்ணுண்டே இருப்பா மேல வரதுக்கு சான்ஸ் இல்லைன்னா அவதான் நம்பிக்கை கிடையாது. அப்ப இத்தகையவர்கள் என்றுமே என்னை அடைய முடியாது. படிப்படியாக அவர்கள் மிகவும் வெறுக்கத்தக்க வாழ்வினங்களில் மூழ்குகின்றனர். இன்னும் கீழே போயிட்டுதான் இருப்பாங்க. பெஸ்ட் எக்ஸாம்பிள் ஸ்னேக்ஸ் அண்ட் லேடர் தான். இப்படி போயிட்டே இருப்போம், மெதுவா ஒரு மாதிரி பண்ண நினைச்சா பாம்பு கடிச்சு திரும்ப கீழே, திரும்பி பாம்பு கடிச்சு கீழே, அந்த மாதிரி கீழே வந்துட்டே தான் இருக்கும். அப்ப அந்த மாதிரி அசுர குணங்கள்லாம் இல்லாம நம்ம வந்து நம்மளையே இம்ப்ரூவ் பண்ணி மேல மேல போறதுக்கு பார்க்கணும். எஸ், சங்கரநாராயண பிரபுஜி படிங்க. ஹரே கிருஷ்ணா. திரிவிதம் நரகஸ் ஏதம் துவாரம் நாசனம் ஆத்மனக காமக்ரோதஸ் ததாலோபஸ் தத்மாத் ஏதத் த்ரயம் தேஜேத். வெரி நைஸ். அப்ப என்னது, காமம், கோபம், பேராசை ஆகியவை நரகத்திற்கு கொண்டு செல்லும் 3 கதவுகள் ஆகும். காமம், கோபம், பேராசை அதெல்லாம் வந்து நம்மளை வந்து கீழதான் தள்ளும், நரகத்துக்கு கொண்டு போற இதுதான். இதெல்லாம் நம்ம யாரும் கிரியேட் பண்ணலதான் நம்ம பாக்குறேன். இதெல்லாம் திரிவிதம் நரகசியதம், 3 விதமான நரகத்துக்கு போறதுக்கு வாயில் இருக்குன்னு, துவாரம் இருக்கு. துவாரம்னா கேட். நாசனம், அந்த மாதிரி நாசனம் ஆத்மனக என்னெல்லாம், காம, குரோத, ததா லோப, தத்தான அண்ட் லோப இதெல்லாம் இருந்தா போறோம். லோபனா பேராசை. காமம், கோபம், பேராசை ஆகியவை நரகத்திற்கு கொண்டு செல்லும் 3 கதவுகள் ஆகும். இவை ஆத்மாவை அழிவு பாதையில் நடத்துவதால் ஒவ்வொரு அறிவுள்ள மனிதனும் இவற்றை துறக்க வேண்டும். நல்லா ஒரு புத்தி உள்ளவன் என்ன பண்ணணும், இந்த 3 இதுல இருந்து தன்னை வந்து காப்பாத்தி மேல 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 இந்தபடி இப்படி மேல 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 கிருஷ்ண உலகத்துக்கு தான் போறது. ஆனா நம்ம இங்கே கிரீட், லஸ்ட், ஆங்கர் இதுல வந்து நம்ம ஆத்மா கட்டுண்டு இங்கே இருக்கோம். நம்ம இதுல இருந்து வெளிப்படலாம். என்னது, இப்ப திரௌபதியை நோக்கி ஒரு காமம், இதோட வந்து ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கா. காமம், குரோதம், இது கிரீடு, காமம். திரௌபதியை நோக்கி காமம். அப்ப என்ன பண்றா, எல்லாம் வந்து சூதாட்டத்துல வெள்ளம் தோத்து இவ ஒன்னும் ஹெல்ப்பும் பண்ண முடியாது. திரௌபதியை வஸ்திராரணம் பண்ணும்போது அவ கிருஷ்ணா கோவிந்தா சொல்லும்போது என்னது, பகவான் தான் காப்பாத்தினார். ஆனா காமம் பயங்கர அந்த காம இச்சையினால அவங்க வந்து அப்புறம் என்ன, அவங்க அழிஞ்சுதான் போனாங்க. கிருஷ்ணர் ஹெல்ப் பண்ணதுனால இவங்க வந்து அழிந்து விட்டார், கடைசியில அழிந்து விட்டார்கள் இல்லையா. அதுக்கு காமம் இருந்தாலும் அடிவா. அப்புறம் கோபம், பாண்டவர்கள் மீது கோபம், அதனால சண்டை. ஒரு என்னது, ஒரு குண்டூசி நிலவும் நான் கொடுக்க மாட்டேன், ரைட்ஃபுல்லி அவளுக்கு கிடைக்க வேண்டியது கூட கொடுக்க கூடாது அப்படிங்கிற எண்ணத்துல அவ வந்து வார்புரிய வந்தா பேட்டில். அதனால என்ன ஆயிடுது, தான் அழிந்து அந்த கோபம் இருந்ததுனாலேயே அவங்க வந்து அழிந்தார்கள். அப்புறம் என்னது, பேராசை, ஹஸ்தினாபூர் ராஜ்யம் மீதான பேராசை. இதெல்லாம் எங்களோட தான், எங்களுக்கு எல்லாம் ஒண்ணும் பங்கு கிடையாது. பேராசை, ஏன் அவங்களும் சேர்ந்து 2 பேருமா இருந்துக்கலாம் இல்லையா, பாண்டவர்களுக்கு வரும் இல்லை நாங்க தான் ஆளுவோம் அப்படி சொன்னோன்னு என்ன, பேராசையினால் காரணமாகவும் அவங்க வந்து அழிந்து விட்டார்கள்.
தர்மக்ஷேத்திர எனும் குருக்ஷேத்திரத்தில் மகாபாரதத்தின் மிக கடுமையான போருக்கு வழிவகுத்தது. அந்த மாதிரி எண்ணம்ல இருக்கிறதுனாலதான் பெரிய போரே இருந்தது. அண்ட் இட் வாஸ் டிவாஸ்டேட்டிங். நிறைய பேர் இறந்தார்கள். ஆனா அவளுக்கெல்லாம் மோட்சம் கிடைச்சதுன்னு போட்டிருக்கு. பட் இருந்தாலும் அவசியம் இருக்கு இல்லையா, இந்த மாதிரி போர் பண்ண வேண்டிய அவசியம் இல்லாம போயிருக்கலாம். ஆனா அந்த காமம் குரோதம் அதனால அந்த போர் நடந்தது. ஓகே, 16.22. சுப்ரியா மாதாஜி, ஸ்ரீ பிரியா மாதாஜி, சாரி. हरे कृष्ण माताजी। विमुक्त कौन्तेय तमोद्वार त्रिभिर्नरः आचरत्यात्मनः श्रेयस् ततो याति परं गतिम्। பரான பகவானுடைய நம்ம சேருவோம். குந்தியின் மகனே, நரகத்தின் இந்த 3 கதவுகளில் இருந்து தப்பிய மனிதன் தன் உணர்விற்கு அனுகூலமான செயல்களை செய்து படிப்படியாக பரம இலக்கை அடைகிறான். அக்செப்டிங் அவர் ஸ்பிரிச்சுவல். ஸ்டார்டிங்ல இங்க இப்படி போட்டிருக்கு, மெதுவா அந்த காமம் குரோதம் இதுல இருந்தாலும் விடுபட்டு ஒரு ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் அனுப்பணும். இப்ப நம்ம அதுதான் இருக்கும். இஸ்கான் சொல்லிட்டு ஒரு நிறுவனத்துல இந்த பிரபுபாதா என்ன எழுதியிருக்காரோ அவரை அக்செப்ட் பண்ணிட்டு நம்ம வந்து ஸ்பிரிச்சுவல் லைன்ல போயிட்டு இருக்கோம். அவர் உடலா இல்லைனாலும் அவர் எழுதி வச்சிருக்கிற புக்கு அவர் மூலமா இப்ப இஸ்கான் நடத்துற மனாமனிஷ்டாதாஸ் அவர் எடுத்து நடத்துறதுனால அவ சொல்றபடிக்கு நம்ம அதே பாதையில போயிட்டு இருக்கோம்னா என்னது, ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் அக்செப்ட் பண்ணிக்கணும். அப்புறம் ஸ்டடி ஆஃப் வேதாஸ், பகவத்கீதா படிக்கணும், பாகவதம் கேட்கலாம். இந்த மாதிரி நிறைய இது சைத்தன்ய சத்தம்க்கு டெய்லியே நடக்குது 4 மணிக்கு. ஆனா நமக்குதான் இந்த கிளாஸ் இருக்கிறதுனால போக முடியறது இல்லை. அப்புறம் ஆஸ்டாரிட்டி, சுத்தம், ஆச்சாரம், இதெல்லாம் இது பண்ணி சென்ஸ் கண்ட்ரோல், ஸ்பிரிச்சுவல் நாலேஜ், இப்படி போக போக இந்த மாதிரி நம்மளையே டெவலப் பண்ணிட்டு போகும்போது எங்க நம்ம இலக்கு அடைந்து விடுவோம். இங்க பிரகிருதி பரம் என்ன இது பகவானுடைய உலகம், அங்க போயிடலாம். அதனால்தான் இவ லெவல் 1ல இருக்கும். மெதுவா நம்ம புரியலைன்னா புரியாது, யாருக்குமே புரியாது. இன்னைக்கும் வந்து பெரிய நாமனிஷ்டாதாஸ் அவர்கிட்ட வந்து யாரெல்லாமோ என்னெல்லாமோ புக் எல்லாம் படிச்சுட்டு போய் கேட்பா. அவரை வந்து கொஸ்டின் ஆன்சர் செஷன் என்னெல்லாமோ கேட்பா. அவர் சொல்ற இதெல்லாம் பிரபுபாதா எழுதவே இல்லையே அப்படின்னு. இல்லை, பிரபுபாதா புக்ல அவர் எழுதாதது நீங்க படிக்கவும் வேண்டாம். ஏன்னா பிரபுபாதா எழுதினால அவர் படிச்சிருக்காரு. அதுல வந்து அந்த மாதிரி புக்ல வந்து கொடுக்கல. அவர் எங்கேருந்து அப்ப கிரியேட் பண்ணி ஒரு இது சொல்ல முடியும்? அவர் சொல்லுவார் பிரபுபாதா சொல்லலையே, அப்ப நீங்க அதெல்லாம் படிக்கவும் வேண்டாம். அவர் என்ன சொல்ற, அது படிச்சு முன்னுக்கு வந்தா போதும் அப்படின்பாரு. அதே மாதிரி நம்ம வந்து ஒரு கொஸ்டின் கேட்கிறோம்னா அவளை வந்து தூண்டித்துறை அவ என்னதான் தெரியும் பார்க்கலாம், பெரிய ஒரு பொசிஷன்ல உட்கார்ந்து இருக்காரு, அந்த எண்ணத்தை கேட்க கூடாது. நமக்கு தெரியலையா, ஹம்புல வினயமா கேட்டு தெரிஞ்சுக்க, அந்த மாதிரி இருக்கும். இது மாதிரி ஒரு படிப்படியா அவர் வகுத்து கொடுத்திருக்காரு. எல்லாம் நம்ம இது மாயாப்பூர் அங்க அவள்கிட்ட தான் கேட்டு நம்ம ஒரு இது என்ன ஒரு கரிக்குலம் மாதிரி பண்ணி வச்சிருக்கா. சோ அதை வந்து நம்ம மெதுவா உருந்து போகுது. புரியலையா இருக்கு 18 days இல்ல level 3 level 4 போயிடுச்சு. நான் level 5 இருக்கேன். அப்போ 18 days எனக்கு நிறைய விஷயங்கள் புரியறது இல்லை. ஸோ நான் ஐ எம் ஆல்சோ லேர்னிங். உங்களுக்கு கிளாஸ் எடுக்க நானும் படிச்சுட்டு இருக்கேன். கிட்ஸ் கிளாஸ் எடுக்க நான் நிறைய கிட்ஸுக்கு கிளாஸ் எடுத்தே பாதி புரிஞ்சுட்டு இருக்கேன் நான். ஸோ யூ ஷுட் ஆல் டூ. சேவா பண்ணும்போது அப்படிதான் நிறைய எக்ஸ்பிளைன் இது டிரான்ஸ்லேஷன் ஒர்க்லாம் இருக்கும். அது பண்ண ஓஹோ இப்படி எல்லாம் இருக்கா அப்படின்னு நோ. ஸோ நம்ம இதுல இருக்கதான் நமக்கு புரியும். யாருக்குமே புரியும் எல்லாமே புரிஞ்சு இருக்கான்னு யாருமே இல்லை. ஈவன் இன்க்ளூடிங் அவர் நாமனிஷ்டாதாஸ் கூட அவரே சொல்லியிருந்தார், நானும் என்ன படிச்சுதான் இருக்கேன், நான் என்னோட ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர்கிட்ட கேட்கிறேன் அப்படின்பாரு. எஸ், இது என்ன ஒரே நம்பர் இருக்கு, ஒரே நிமிஷம். ஓகே, இது இந்த அனிமேஷன். எஸ், நான் மிஸ் பண்றேன்னு பாக்குறேன். ஓ நோ நோ நோ, அப்படி பண்ணு. எஸ், அடுத்தது. ஹரே கிருஷ்ண மாதாஜி, சாரி டு இன்டரப்ட் மாதாஜி. நோ ப்ராப்ளம், நான் இது போட்டுட்டேன். அட்டெண்டன்ஸ் ஓகே மாதாஜி, நான் சாட்ல ஒருக்கா நீயும் போட்டுடு. இன் கேஸ் யாரா போடல லேட்டா கவனிக்கலனாக்கா அவ போடட்டும். ஓகே, அப்புறம் 2, 3 வேற யாரோ இருக்காளா? அம்புஜவள்ளி மாதாஜியே ஹேண்ட் ரைஸ் பண்ணிட்டு இருக்கா. வேற யாருக்கும் படிக்க வேண்டாம்னா கொடுத்து விடுறேன். ஹரே கிருஷ்ணா யாருக்கும் படிக்கணும்னாக்கா சொல்லலாம், இல்லாட்டா அம்புஜவள்ளி மாதாஜி படி. நான் படிக்கிற மாதாஜி, ரஞ்சிதா மாதாஜி. ஹேண்ட் ரைஸ் பண்ணணும். நம்ம கிளாஸ்ல என்ன சிஸ்டம் பண்ணிருக்கேன். 1 செகண்ட் மாதாஜி. படிங்க, இப்ப கேட்டாலே படிங்க. யா சாஸ்திர வீதம் விதிம் உத்ய வர்த்ததே காமகாரதஹே நச சித்தம் அவப்னோதி ந சுகம் ந பராங்கதிம்.
பராங்கதி. தமிழ் படிக்கணும் மாதாஜி, இந்த தமிழே தப்பா படிக்கிறேன். ஓகே, நல்லா படிக்கணும் மாதாஜி, நல்லா நல்ல தமிழ் புக்கெல்லாம் நிறைய படிக்கும். அப்ப இதெல்லாம் தெரியும் உங்களுக்கு என்ன அக்ஷரம்னு. சுவாசியா நல்லா தெரிய வரும். ஓகே ஓகே. சாஸ்திர விதிகளை புறக்கணித்து தனது மனம் போன போக்கில் செயல்படுபவன் பக்குவத்தையோ சுகத்தையோ பரம இலக்கையோ அடைவதில்லை. நான் சுகம், நான் என்னது இல்லை, என்னது சுகம் இல்லை. நான் பராங்கதி, பகவான் அடையறதுக்கும் முடியாது. நான் சித்தி, ஒண்ணு சித்திக்காது அவங்களுக்கு. பக்குவத்தையோ சுகத்தையோ பரம இலக்கையோ அடைவதில்லை. யாரு சாஸ்திர விதிகளை யாரு பின்பற்றுறது இல்லையோ, தான் எனக்கு என்ன மனசுல தோன்றதோ அது போல நான் வந்து பண்ணிட்டு இருப்பேன், அந்த மாதிரி போக்குல போறவன் இந்த மாதிரி பரம இலக்கை அடைய முடியாது. இங்கே திரும்பி திரும்பி பிறந்து இறந்து மனுஷனாவும் பிறக்க மாட்டான், பூச்சி புழுவா கூட பிறக்காங்க. எஸ், அடுத்தது என்ன 16.24 ராஜேஸ்வரி படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தஸ்மாத் சாஸ்திரம் பிரமாணம் கார்ய வியவஸ்திதௌ ஞானாத்வா சாஸ்திர விதானோக்தம் கர்ம கர்த்தும் இஹார்ஹசி. ஞாத்வா மாதாஜி, இது ஞாத்வா ஞானம் சொல்றோம் இல்லையா, அந்த ஞாத்வா சாஸ்திரம். சாஸ்திரம் எல்லாம் ஞானம் பெற்றால் கர்ம கர்த்தம் விஹார்ஹசி. ஓகே. எது கடமை என்றும் எது கடமை அல்ல என்றும் சாஸ்திரங்களில் விதிகளால் ஒருவன் புரிந்து கொள்ள வேண்டும். சாஸ்திரங்கள் எல்லாமே தான் கொடுத்துருக்கு இல்லையா, இதெல்லாம் இது ஃபாலோ பண்ணா எல்லாம் கொடுத்துருக்கான். பட் அது நமக்கு வந்து நம்மளே புக்கு படிக்கலாம் புரிஞ்சுக்கலாம்னு அதெல்லாம் முடியாது. ஒருத்தரோட ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் அன்னைக்கு அவர் நல்லா பக்குவம் அடைந்து அவர் நல்லா தெரிஞ்சுட்டு லைஃப்ல எல்லாம் பார்த்ததுனால அவர் நமக்கு கரெக்டா அந்த கைடன்ஸ்ல சொல்லி கொடுப்பார். இப்ப நம்மளே இஸ்கான்ல இருக்கும், அவ வந்து ஒரு வழிவகுத்து கொடுத்துருக்கா. level 1, level 2, level 3 நேம் கொடுத்துருக்கா. நான் இப்பவே வந்து பக்தி சாஸ்திரி லெவல் படிக்கலாம்னு முடியாது, மேலோட்டமா படிக்கலாம். ஏன்னா நம்ம வந்து நல்ல பிரைட்டா இருப்போமா இருக்கும், நல்ல கிராஸ்பிங் இருக்கும், அதெல்லாம் போறாது. நமக்கு நல்ல பக்குவம் அடையணும்னா நல்லா பேசிக் லெவல்ல நல்லா படிச்சுதான் நமக்கு முன்னுக்கு போகும். அப்ப படிப்படியாக ஏற்றம் பெறுவதற்கு இத்தகைய சட்ட திட்டங்களை அறிந்து அவன் செயல்பட வேண்டும். இப்ப இங்கே தான் அதுக்கு முன்னாடி நான் வந்து தத்வித்தி பிரணிபாத்தேன், அந்த ஸ்லோகத்தோட இதுதான் போட்டோ. இந்த மாதிரி ஒரு ஹம்பிள் கிருஷ்ணரும் சரி பலராமரும் சரி, இவாளுக்கு தெரியாததா, இவாள்லாம் பகவானோட அம்சங்கள் இல்லையா. இருந்தாலும் எப்படி கிருஷ்ண அவதாரம்லாம் எடுக்கும்போது அவர் வந்து ஒன்னும் தெரியாத மாதிரி அவர் குருஜி சந்தீபனை ஆசிரமம்ல போயிட்டு சந்தீபனை முனி எப்படி சொல்லி தராரோ அவ்வளவு ஒரு ஹம்பிளா கேட்டுட்டு இருப்பாங்க. இப்ப நமக்கு எல்லாம் தெரியுங்கிற போல நமக்கு என்னைக்குமே அந்த இது வரக்கூடாது. நம்ம என்னதான் பெரிய நம்ம பௌதிக உலகத்துல எல்லாம் நல்லா ரீச் பண்ணிருப்போம், பட் இங்க இருக்கும்போது அப்போ இங்க இருக்கும்போது நமக்கு தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் கேட்டுக்கலாமே, அதான் என்ன சொல்றா கேட்டுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் காதெல்லாம் பெருசா வாங்க. ஹரே கிருஷ்ணா. அப்ப நம்ம வந்து படிப்படியாக ஏற்றம் பெற வேண்டும். மகாராஜா தக்ஷ பிரஜாபதி, இது வந்து ஆயாச்சுன்னு நினைக்கிறேன். ஐ திங்க் ஸ்லோகா ஓவரா தெரியாது. மகாராஜா தக்ஷ ஓகே. இப்போ ஒரு ஸ்டோரி இருக்கு, தக்ஷ பிரஜாபதி தெரியும் இல்லையா. அவர் வந்து சத்தி மாதாவோட வந்து அப்பா. இவர் வந்து ஒரு ராஜாவா இருக்கார். ஆனா இவருக்கு என்னன்னாக்கா சத்தி வந்து சிவனை கல்யாணம் பண்ணிக்கிறதுல விருப்பமே இல்லை. இன்னும் ஒரு ஆடை இல்லை, இப்போ பஸ்மம் தடவிண்டு பாம்பை போயிட்டு மாலையா போட்டு என்ன ஒரு இது, அவரை போயிட்டு கல்யாணம் பண்ணிக்க இஷ்டம் இல்லை. அப்ப இவர் வந்து அவர் யஜ்ஞம் பண்றாரு. இதுக்கு முன்னாடி நிறைய ஸ்டோரி இருக்கு. அப்ப இவருக்கு வந்து அதுதான் இதுல கொடுத்துருக்கு. அவரை வந்து சிவனை வந்து மதிப்பு கொடுக்காம அவரெல்லாம் ட்ரீட் பண்ணார். அப்ப எனக்கு தெரிஞ்சு போயிடுது, சரி அழையா வீட்டுல என்னது யாரு நம்ம கூப்பிடக்கூடாது அங்க போக கூடாதுன்னு. ஆனா இவர் வந்து பிரஜாபதி என்ன பண்றார், தக்ஷ பிரஜாபதி ஒரு வாட்டி யஜ்ஞம் பண்றார். எல்லா ராஜா மகாராஜா எல்லாரையும் கூப்பிடுறா, எல்லாம் பண்றா. சத்திய கூப்பிடவே இல்லை. இவ சொல்றா, ஐயோ எல்லாரும் போறா, எங்க போறான்னு கேட்டோம்னா எல்லாம் எங்க வீட்டுக்கு போறா, அப்பா வீட்டுக்கு போறா, இன்னும் யஜ்ஞம் நடக்கிறதாம், என்ன கூப்பிடவே இல்லை, ஒரு வேளை மறந்துருப்பாளோ அப்படின்னு சொல்லி சிவன் போய் கேட்கறா, நான் போட்டுமா அப்படின்னு. கூப்பிடாத இடத்துக்கு போகக்கூடாது, அவருக்கு மரியாதை இருக்காதுன்னு. இல்ல என்னால எனக்கு பிறந்த இடம் இல்லையா, மறந்துருப்பாளா இருக்கும், ஐ ஹாவ் ஆல் த ரைட்ஸ் டு கோ, எனக்கு வந்து பிறந்தாம் தானே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்றது சொல்லியாச்சா, அப்புறம் இஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டேன். அவங்க போற ஆசையா போறாங்க. அங்க போய் பார்த்தா யாரும் கவனிக்கிறது இல்லை, ஒன்னும் கண்டுக்கிறது இல்லை. என்ன அப்படின்னாக்கா, உன்னை யாரு கூப்பிட்டான்னு இவரே கேட்டுடுறேன். உன்னை யாரு கூப்பிட்டா, இங்க ஏன் வந்தேன், உனக்கு கூப்பிட்டேன், நான் கூப்பிடல இல்லையா, உனக்கு கூப்பிட வேண்டாம்னு தானே கூப்பிடல, நீங்க 2 பேரும் இங்க யஜ்ஞத்துக்கு வேண்டாம்னு தான் கூப்பிடல, அவ ஏன் வந்தீங்க அப்படின்னு சொல்லி எனக்கு ரொம்ப கோவம் வருது. என்ன அப்படி ஹஸ்பண்டுக்கு அப்படி என்ன நீங்க இதை கண்டுபிடித்த குறை என்ன கண்டுபிடிச்சது, அவர்கிட்ட இருக்கிற குணம் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியறதுல, ஏன்னா நீங்க அந்த மாதிரி ஒரு அசுர குணத்துல இருக்கே, என்னோட ஹஸ்பண்ட் இப்படி நல்ல குணத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து அது அவரோட அருமை தெரிய மாட்டேங்கிறதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ற, அந்த யஜ்ஞத்துல குதிச்சுடுறா. ஷி ஃபெல் இன் தட் யஜ்ஞம், அந்த யாகம் நடக்கிறது இல்லையா, அதுல வந்து நெருப்புல
விழுந்து விடுறான். ஷி டைஸ், அவ வந்து இறந்து போயிடுறான். சிவனுக்கு அது தெரிய வந்து அப்பதான் அந்த தாண்டவம் ஆடுறான். அப்புறம் அது என்ன பண்ற, உன்னை பனிஷ் பண்ணிடுற. இவர தக்ஷ பிரஜாபதியோட கழுத்தை வெட்டி, அதுக்குள்ள அவரை ஹம்பிள் ஆயிட்டு, இல்ல சாரி, நான் வந்து ரொம்ப ஆணவத்துல அந்த மாதிரி நினைச்சேன், நான் பண்ணினது தப்பு தான். அப்புறம் உணர்ற, எதுவுமே பனிஷ்மெண்ட் கிடைச்சாதானே எல்லாருக்கும். அதனாலதான் நம்ம இதுல எல்லாம் பனிஷ் பண்றதுக்குன்னு ஒரு இது கொடுத்துருக்கு. பனிஷ்மெண்ட் என்னத்துக்குன்னா ஒருத்தர் ஒரு ஆளை திருத்துறதுக்கு தான், நாட் ஃபார் எனிதிங் எல்ஸ். அப்போ அந்த மாதிரி பண்ணோன்னா அவர் வந்து இல்லை, ஐ லேர்ன் மை லெசன், நான் அந்த மாதிரி ரொம்ப இதா இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு ஆட்டோட தலையை வச்சார் தலை. ஓகே, அதுதான் லாஸ்ட். எஸ், we have done with today's class. 27 வச்சிருந்தேன். ஓகே, அப்போ இப்போ ஃபர்ஸ்ட் என்ன பார்த்தோம், ஆழ்நிலை மற்றும் அசுர குணங்களை பார்த்தோம். எல்லாம் டிஃப்ரெண்ட் நிறைய போட்டிருந்தா. அசுர குணங்கள் நிறையவே 7ல இருந்து 20 வரைக்கும் பார்த்தோம். அதுல இருந்து நம்ம வந்து ஒரு அசுர குணம் இல்லாம நம்ம பாத்துக்கணும். திரும்பி திரும்பி அதை படிக்கலாம். ஓஹோ, இதெல்லாம் எனக்கு இருக்கு, அதெல்லாம் வேண்டாம்னு சொல்லிட்டு வெளியில வந்துடணும். ஏன்னா நம்ம மேல போயிட்டு இருக்கோம். ஒரு அசுர குணம் இருந்தாலும் கீழே கீழே சறுக்கி விடுறோம்னு அர்த்தம். ஒரு எக்ஸ்பெடிஷன் போறோம், ஒரு மலை என்ன மவுண்டனியரிங் போறோம்னா ஒரு சறுக்கு விழுந்தா கீழே விழுந்துட்டே இருப்போம். அதனால அது வழிக்கு விழாம மேல போறதுக்கு நம்ம பார்க்கணும். அப்புறம் 21, 24 தேர்வு. கடைசியில என்ன கன்க்ளூஷன், உச்ச இலக்கை நோக்கி தப்பித்தல். இங்கேருந்து எப்படியாவது வெளியில போகணும். அதுதான் வந்து 16வது அத்தியாயத்தின் சுருக்கம். அப்படியாக இன்றைய கிளாஸ் முடிந்து விட்டது. 16வது அத்தியாயம் முடித்து விட்டேன். ஹரே கிருஷ்ணா.